අපි බලන්නට යන්නේ අද අපි ඉගෙන ගන්නේ ගෝලයෙකුගේ මනස පිළිබඳව. இந்த நாளிலே நாங்கள் கற்றுக்கொள்ள போகிறோம் சீஷனுடைய உள்ளத்தை குறித்து. Already මම උදෑසන කරුණු 3ක් ගෝලයෙකුගේ මනස පිළිබඳව කරුණු 3ක් උදෑසන මම කතා කරා. காலை ஆராதனிலே நான் ஏற்கனவே 3 காரியங்களை சீஷனுடைய உள்ளத்தை குறித்த எப்படி இருக்க வேண்டும் என்பதை குறித்த 3 காரியங்களை பகிர்ந்து கொண்டேன். ඉතින් හතරවෙනි කරුණ අපි කතා කරේ නෑ. හතරෙන් නැවතුවා. මම හිතනවා මම හතරේ ඉඳලා පටන් ගත්තා නම් හරි. මොකද උදෑසන දේව මෙහෙට හිටපු නැති අය ඒ රෙකෝඩින් එක බලලා ඊටු 3 කම්ප්ලීට් කරගන්න. நான் இப்பொழுது நினைக்கிறேன் நான்காவதுல இருந்து நான் 3 குறிப்புகளை பார்த்து விட்டோம். நான்காவதுல இருந்து பார்க்க போகிறோம் என்று. எனவே காலை ஆராதனைக்கு வராதவர்கள் நீங்கள் எங்களுடைய ரெக்கார்டிங் இன்னும் ஒரு முறை பார்க்கலாம். අපි කියවමු මාක් සුභාරංචි පළවෙනි පරිච්ඡේදයේ 16 සිට 18 දක්වා. நாங்கள் மாற்கு முதலாம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரைக்கும் பார்க்க මගේ போகிறோம். දේශනාව මම මෙතනින් පටන් ගන්නට යනවා. என்னுடைய பிரசங்கத்தை நான் இப்போது ஆரம்பிக்க போகிறேன். උන්වහන්සේ ගලීලේ මුහුද අද්දර යද්දී මසුන් අල්ලන්නන් වූ සීමෝන්ගේ සහෝදර වූ ඇන්ඩ්‍රුද මුහුදේ දැලක් හෙලනවා දැක මානුව එන්න මම නුඹලා මනුෂ්‍යයන් අල්ලන්නන් වෙන්නට සලස්ව වන්නෙමියයි ඔවුන්ට කීසේක. එකෙනෙහිම ඔහු දැන්ලත්තර උන්වහන්සේ අනුව ගියෝය. උන්වහන්සේ එතනින් மாற்கு முதலாம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரைக்கும். அவர் கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாய் இருந்த சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டு கொண்டிருக்கிற போது அவர்களை கண்டார். இயேசு அவர்களை நோக்கி என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவளாக்குவேன் என்றார். உடனே அவர்கள் தங்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். අපි ආරක්ෂා කරමු. நாங்கள் ஜெபம் செய்வோம். පියාණනී යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே දවසෙත් ස්වාමීනි ඔබ වහන්සේගේ වචනයෙන් අපට කතා කරන්න. இந்த நாளில் உடைய வார்த்தையினூடாக நீர் எங்களோடு අපේ பேசியருளும். හදවත් විවෘත කරලා. ஆண்டவரே எங்களுடைய இருதயங்களை நாங்கள் திறந்து දෙස් கொடுக்கிறோம். විදෙස් ස්වාමීනි මේ නරඹන හැම කෙනෙකුටම ශුද්ධාත්මයාණනි දැන් ඔබ ක්‍රියා කරන්න ඔබ වහන්සේගේ පාලන බල යටතට අපි යටහත් වෙනවා. ஆண்டவரே இந்த இலங்கையிலும் வெளிநாட்டில இருந்தும் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரோடும் இந்த வார்த்தையினூடாக நீர் பேசியருளும். பரிசுத்த ஆவியானவரே உம்முடைய ஆளுகைக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ශුද්ධාත්මයාණනි ගෝලයෙකුගේ මනස පිළිබඳව ඔබ වහන්සේ අපට එළිදරව් කරන්න අපත් සමග සම්බන්ධ වන්න. பரிசுத்த ஆவியானவரே ஒரு சேஷனுடைய உள்ளத்தை குறித்து நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தியருளும், நீர் இடைப்பட்டருளும். යේසුස් වහන්සේගේම නාමයෙන්. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ආමෙන් ආමෙන්. කරුණාකර අසුන් ගන්න. எல்லாரும் அமர்ந்து கொள்ளுங்கள். ගෝලයෙකුගේ මනස පිළිබඳව අපි බලන්නට යනවා අද දවසේ. சேஷனுடைய உள்ளத்தை குறித்து இந்த நாளிலே நாங்கள் பார்க்க போகிறோம். මා සතුව කරුණු 10කට වැඩි ප්‍රමාණයක් තිබෙනවා. ඉතින් මා කල්පනා කරනවා මේ කාලය තුල ඔබට ඒවා කතා කරන්නට. என்னண்டையிலே 10க்கும் மேற்பட்ட குறிப்புகள் இதை குறித்து இருக்கிறது. நான் எதிர்பார்க்கிறேன், விசுவாசிக்கிறேன் வரப்போகிற நாட்கள் இதை குறித்து உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு. පළවෙනි කාරණා 3ක් අද උදෑසන දේව මෙහෙදී මම කතා කරා. முதல் 3 காரியங்களை இன்றைக்கு காலை ஆராதனை நான் பகிர்ந்து கொண்டேன். නමුත් ඔබට විනාඩි 2ක සෙනික නූඩල්ස් වාගේ මම ඒකේ සාරාංශය විතරක් ඉක්මනට කතා කරන්නම් ඔබට මේ පිළිබඳව අවබෝධයක් එන පිණිස. எனவே 2 நிமிடம் அந்த இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் போல நான் சீக்கிரமாக சுருக்கத்தை மாத்திரம் பகிர்ந்து கொள்ள போகிறேன். මොකද්ද මේ ගෝලයෙකුගේ මනස? அந்த சீஷனுடைய உள்ளம் எப்படிப்பட்டது? යේසුස් වහන්සේ සමග ගෝලයෝ සිටියා. යේසුස් වහන්සේ සමග ගෝලයෝ ගමන් කරා. එතකොට ඒ යේසුස් වහන්සේට ගෝලයෙක් වෙන්න නම් ඔහුගේ මනස වෙනස් වෙන්නට ඕනේ. இயேசு கிறிஸ்துவோடு கூட சீஷர்கள் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு பின் சென்றார்கள். இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்க வேண்டும். அவருடைய உள்ளம் எப்படி மாற வேண்டும்? දැන් ගෝලයෙකුගේ මනස අපි උදෑසන බැලුවා. පළවෙනි කාරණාව ඔවුන් සියල්ල කියන්නේ අත්තරින්න පුළුවන් කෙනෙක්. ගෝලයෙක් කියලා කියන්නේ ගෝලයෙකුගේ මයින්ඩ් එක කියලා කියන්නේ ආවිල්ලා අත්තරින්න පුළුවන් කෙනෙක්. நாங்கள் காலை ஆராதனையிலும் பார்த்தோம் சீஷனுடைய உள்ளம் முதலாவதாக எல்லாவற்றையும் கைவிடுகிற ஒரு உள்ளமாக இருக்க வேண்டும். දැන් මෙතන හිටපු පේත්‍රස් ඇන්ඩ්‍රු ඒ වගේම තවත් ගෝලයෝ කීප දෙනෙක් ඔවුන් මසුන් අල්ලන්නව සිටියා. இந்த இடத்திலே இருந்த சீஷர்களை நாங்கள் பார்க்கிறோம். பேதுரு, அந்திரேயா மற்ற சீஷர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்கள். ඔවුන් යේසුස් වහන්සේ දැක්කාම යේසුස් වහන්සේ උන්ට කිව්වා මා අනුව එන්න මෙතෙන් පස්සේ ඔයගොල්ලෝ මනුෂ්‍යයන් අල්ලන්නන් බවට පත් වෙනවා. அவர்களை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்கிறார், என் பின்னே வாருங்கள், நான் மனுஷரை பிடிக்கிறவள் ஆக்குவேன் என்று. තමන්ගේ ශේෂ්ත්‍රයට
පටහැනි ශේෂ්ත්‍රයක්. தாங்கள் செய்து கொண்டிருந்த அந்த துறைக்கு அந்த தொழிலுக்கு முற்றிலும் வேறுபட்ட ஒன்றை இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். නමුත් ඒගොල්ලෝ ඒක දාලා උන්වහන්සේ අනුව ගියා. ஆனாலும் அவர்கள் எல்லாவற்றையும் விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவுக்கு பின் சென்றார்கள். ඒ කියන්නේ ගෝලයෙකුගේ මනස හැම වෙලාවකදීම වෙනස් කරන්න පුළුවන්. ඒ කියන්නේ වෙනස් වෙන අත්තරින්න පුළුවන් මනසක් තිබිය යුතුයි. அப்படியானால் சீஷனுடைய உள்ளமானது சீக்கிரம் மாறுகிற அதாவது எல்லாவற்றையும் கைவிடுகிற ஒரு உள்ளத்தை கொண்ட ஒரு உள்ளமாக இருக்க வேண்டும். දැන් යේසුස් වහන්සේ ඕක අතාරින්න. இயேசு கிறிஸ்து சொன்னார் எல்லாவற்றையும் விட்டு விடுங்கள் என்று. ඕක අතාරින්න. அதை விட்டு விடுங்க என்று. මාළු අල්ලගෙන හිටියේ දැල් හෙලාගෙන හිටියේ ඒ කරන පළවෙනි යේසුස් වහන්සේ උන්න දැක්කම ඕක අතාරලා මං අනුව එන්න. சீஷர்கள் இயேசு கிறிஸ்து காணும் பொழுது அவர்கள் மீன் பிடித்துக் கொண்டிருந்தார்கள், வலை வீசி கொண்டிருந்தார்கள். இயேசு கிறிஸ்து சொல்கிறார் அதை போட்டு விட்டு அதை விட்டு விட்டு என் பின்னே வாருங்கள் என்று. ගෝලෙක් අතාරින්න පුළුවන්. අල්ලගෙන ඉන්න කෙනෙක් නෙමේ, ප්‍රශ්නයක් අල්ලගෙන බාධාවක් අල්ලගෙන යුද්ධයක් අල්ලගෙන රණ්ඩු කරගෙන ඉන්න කෙනෙක් නෙමේ, අතාරින්න පුළුවන් කෙනෙක්. சீஷன் என்று சொல்லுகிறவன் அவன் கைவிடுகிறான், விட்டு விடுகிறான். பிரச்சனையாக இருக்கலாம், தடைகளாக இருக்கலாம், போராட்டங்களாக இருக்கலாம், எல்லாவற்றையும் இறுக பிடித்து கொண்டு இருக்கிறவனா இல்ல, அவைகளை சீக்கிரமாக விட்டு விடுகிறவனா இருக்க வேண்டும். යේසුස් වහන්සේ කිව්ව ගමන් මෙයා අතාරියා. இயேசு கிறிஸ்து சொன்ன உடனே அவர்கள் விட்டார்கள். උන්වහන්සේ අනුව එන්න කිව්ව, උන්වහන්සේ අනුව ආවා. இயேசு கிறிஸ்து தனக்கு பின்னே வரும்படி சொன்ன உடனே அவருக்கு பின்னால சென்றார்கள். ප්‍රශ්න ඇහුවේ නැහැ. கேள்வி கேட்டு අපි கொண்டிருக்கையில் මේක කරේ නෑනේ, අපි කරගෙන හිටිය අර දේනේ, ඒක නිසා මේක කොහොමද අපි කරන්න කියලා උන් ප්‍රශ්න ඇහුවේ නැහැ. நாங்கள் இதுவரைக்கும் இப்படி ஒன்றை செய்யலை, நாங்கள் இதைத்தான் இவ்வளவு நாளும் செய்து வந்தோம் என்று கேள்வி கேட்டு கொண்டிருக்கவில்லை. දෙවනි කාරණාව, இரண்டாவது காரியம், ගෝලයෙක් කියලා කියන්නේ කැපවීමක් ඇති කෙනෙක්. சீஷன் என்று சொல்லுகிறவன் ஒப்பு கொடுத்தலோடு கூட இருக்கிறவன். යේසුස් වහන්සේ සමග සේවය කරපු ගෝලයෝ වසර 3මාරක් ක්‍රිස්තුස් වහන්සේ මේ පොළවෙන් ස්වර්ගයට යනකන් ඒගොල්ලන්ට ඉවසගෙන ඉන්න සිද්ධ වුණා. இயேசு கிறிஸ்துவோடு கூட இருந்த சீஷர்கள் 3.5 வருஷம் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே இருந்து அவர் பரலோகம் போகும் வரைக்கும் அவர் பொறுமையோடு காத்திருந்தார்கள். ඒ කාලේ වෙනකන් ඔවුන් කැපවීමෙන් යේසුස් වහන්සේ සමග වැඩ කරා. அந்த நாள் வரைக்கும் சீஷர்கள் பொறுமையோடு ஒப்பு கொடுத்தலோடு இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்தார்கள். අපිත් එයාත් එක්කනේ යන්නේ, අපිත් මෙයාත් එක්කනේ මන්නේ දැන් වැඩ කරන්න ඕනේ. ඒ මනසක් තිබුණේ නැහැ. ක්‍රිස්තුස් වහන්සේ Tamanට අවසර දෙනකන් එතන හිටියා. நான் தான் இப்ப செய்ய வேண்டும், நாங்கள் தான் எல்லாவற்றுக்கும் போக வேண்டும் என்று அவர்கள் அப்படியொன்றும் யோசிக்காமல் இயேசு கிறிஸ்து தங்களுக்கு அந்த அனுமதியை கொடுக்கும் வரைக்கும் பொறுமையாக ஒப்பு கொடுத்தலோடு இருந்தார்கள். අවුරුදු 3මාරක් ඉවසගෙන උන්වහන්සේ එක්ක රාත්‍රියේ දවාලේ මුහුදේ හැමතැනම ඒගොල්ලෝ ඇවිද්දා. 3.5 வருஷமாக பொறுமையாக எல்லா இடத்திலும் இயேசு கிறிஸ்து போகிற எல்லா இடங்களிலும், கடலா இருக்கலாம், தரையா இருக்கலாம், எந்த இடத்திலும் அவர்களோடு கூட இருந்தார்கள். අපිට අවස්ථාවක් නෑනේ, අපිව ගණන් ගන්නේ නෑනේ. ඒක නිසා අපි මොකටද වැඩ කරන්න ඕනේ, අපි මොකටද මේව කරන්න ඕනේ කියලා එහෙම හිටියේ නෑ. எங்களுக்கு யாரும் சந்தர்ப்பம் கொடுக்க இல்லையே, எங்களை யாரும் கணக்கெடுக்கிறார்கள் இல்லை, நாங்க ஏன் போய் வேலை செய்ய வேண்டும் என்று அவர்கள் இருக்கவில்லை. මට අවස්ථාව ලැබෙනකොට මම වැඩ පෙන්නන්න. எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கட்டும், அதுக்கு பிறகு என்னுடைய வேலையை காட்டுகிறேன். එතකන් මං කැප වෙන්නෙත් නෑ, අප වෙන්නෙත් නෑ. அது வரைக்கும் நான் என்னை ஒப்பு கொடுக்க பொறுமையாக இருக்க மாட்டேன். ගොඩක් අය කැප වෙන්නෙත් නෑ, අප වෙන්නෙත් නෑනේ. அநேகர் தங்களை ஒப்பு கொடுக்கவும் மாட்டார்கள். හරි, ඒක එච්චර තමයි. එතකොට කැපවීමක් ඇති කෙනෙක්, Tamanට අවස්ථාවක්, Tamanගේ ඒ අවස්ථාව එනකන් කැපවීමෙන් වැඩ කරන්න පුළුවන් කෙනෙක් වෙන්න ඕනේ. ஒரு ஒப்பு கொடுத்தல் உள்ளவனாக, தனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும் வரைக்கும் ஒப்பு கொடுத்தலோடு இருக்கிற ஒருவனாக இருக்க வேண்டும். ගෝලෙක් කියලා කියන්නේ කැපවීමෙන් වැඩ කරන කෙනෙක්. කියන්නේ එයාගේ කැපවීම අතාරින්නේ නැහැ. මොන තැනක ඔබ වැඩ කරත් ඔබේ කැපවීමෙන් ඔබ වැඩ කරන්නට ඕනේ. சீஷன் என்று சொல்கிறவன் பொறுமையோடு கூட ஒப்பு கொடுத்தலோடு கூட இருக்கிற ஒருவன் எந்த இடத்துல வேலை செய்தாலும் தன்னுடைய சந்தர்ப்பம் வரும் வரைக்கும் ஒப்பு கொடுத்தலோடு இருக்க வேண்டும். පඩි වැඩි වෙච්ච නැති වෙච්ච ගමන්ම ඇවිල්ලා මාස 6න් පඩි වැඩි වෙච්ච නැති පඩි වැඩි නොවෙච්ච ගමන්ම කම්පැනි එකෙන් අයින් වෙන මිනිස්සු ගොඩක් ඉන්නවා. வேலைக்கு வந்து புதிதில்லை, அதாவது 6 மாதம் கூட போயிருக்காது, சம்பளம் உயரையில்லைன்னு சொல்லி அதுல இருந்து விலகுறவர்களும் இருப்பார்கள். අවුරුද්දක් යන්න කලින් Tamanගේ පඩි වැඩි වෙලා නැහැ. එතකොට අයින් වෙන මිනිස්සු ඉන්නවා. ஒரு வருஷம் கூட இன்னும் போகையில வேலைக்கு வந்த புதிது அவர்களுடைய சம்பளம் உயர்த்தவில்லை என்று சொல்லி வேலையை விட்டு விலகுகிறவர்களும் இருக்கிறார்கள். තවත් ඉන්න අර කොට්ටෝරු ජොබ් කරන අය. மரங்கொத்தி. ஒரு சிலர் இருப்பாங்க அந்த மரங்கொத்தி மாதிரி ஜாப் பண்றவங்க. මෙතන වැඩ කරගෙන ඉන්න.
ஒரு இடத்துல வேலை செய்து கொண்டிருப்பார்கள். ඊළඟ තැනින් කියනවා ඔයාට මාර හැකියාවක් තියෙනවා. මගේ කම්පැනි එකට එන්න. මම මීට වඩා තව කීයක් හරි වැඩියෙන් දෙනවා. எங்களுடைய கம்பெனிக்கு வாங்க, உங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கு, நாங்க இதை விட கொஞ்சம் இன்னும் அதிகமாக உங்களுக்கு தருகிறோம். ඒකට කොටනවා. அடுத்த மரத்தை கொத்துவார்கள். මේ ඔෆිස් එකේ මේ කම්පියුටර් එකේම වැඩ කරගෙන අල්ලපු එකට කොටනවා. இப்போ தாங்க வேலை செய்கிற அந்த ஆஃபீஸில் அந்த கம்ப்யூட்டரில் வேலை செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கிற அந்த மரத்தையும் கொத்துவார்கள். අර මොකක්ද කියන්නේ ABC කම්පැනි එකේ වැඩ කරනවා. එහෙම එකක් නෑනේ. මම හිත කියලා කියන්නේ. நானாக நினைத்து கற்பனையாக சொல்கிறேன், ஏபிசி என்கிற ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். දැන් BCC කියලා තව එකක් සෙට් වෙනවා. பிசிசி என்று சொல்லி இன்னும் ஒரு கம்பெனி இருக்கிறது. කවුරු හරි ළඟ ඉන්න කෙනෙක් තට්ටු කරලා කියනවා මචං මේ BCC එකේ තියෙන උඹේ හැකියාවට එතන පුළුවන්. இப்போ இன்னும் ஒருவர் தட்டி சொல்லுகிறார், உனக்கு உன்னுடைய திறமைக்கு அந்த பிசிசி என்ற கம்பெனியில் வேலை இருக்குது, அங்கே நீ போகலாம். ඉස්සල්ලාම ඊමේල් එක මොකෙන් දන්නවද දාන්නේ මිනිහා? முதலாவதாக அந்த கம்பெனிக்குரிய இமெயில் எங்க CV එක කොහොමද දන්නවද දාන්නේ බයෝඩේටා එක? தன்னுடைய சிவியை எப்படி அனுப்புவார்கள் தெரியுமா? අර ABC කම්පැනි එකේම තියෙන ඉන්ටර්නෙට් එක යූස් කරලා. அந்த ஏபிசி கம்பெனி தான் வேலை செய்கிற அந்த இடத்துல இருக்கிற அந்த கம்ப்யூட்டர் அந்த இன்டர்நெட்டை யூஸ் பண்ணி தான் அந்த இமெயிலை அனுப்புவார்கள். මොන තරම් අඥානයිද? எவ்வளவு அறிவில்லாதவர்கள், මොන තරම් විශ්වාසවන්ත නැති අයද? எவ்வளவு உண்மை இல்லாதவர்களாய் இருக்கிறார்கள். ගෝලෙක් කියලා කියන්නේ කැපවීමක්. ඔවුන් අවස්ථාව ලැබෙනකන් යේසුස් වහන්සේ සමග ගමන් කරා. சீஷர்கள் என்று சொல்லுகிற ஒப்பு கொடுத்தலோடு செயல்படுகிறவர்கள் தங்களுடைய சந்தர்ப்பம் கிடைக்கும் வரைக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கு பின் சென்றார்கள். අවස්ථාව ලැබෙනකන් කැපවීමෙන් හිටියා. சந்தர்ப்பம் கிடைக்கும் வரைக்கும் ஒப்பு கொடுத்தலோடு காத்திருந்தார்கள். කෙනෙක් බලන්න ඕනේ. ගොඩක් අයට මේ මොකද්ද කරන්න ඕනේ? අර ඉන්න ඕනේ මේ සුපර්වයිසර් කෙනෙක් ඉන්න ඕනේ. කෙනෙක් බලන්න ඕනේ. යා එතනින් එහාට බැරල් එක උස්සලා තියන්න. ஒரு சிலர் இருப்பார்கள், எந்த வேலையும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் வேலை செய்ய வேண்டுமானால் யாராவது வந்து அவர்களை கண்காணிக்க வேண்டும், சூப்பர்வைசர்ஸ் இருக்க வேண்டும். அந்த காலத்தில் எஸ்டேட்டுக்கு போனால் சரியா அங்கே இருப்பாங்க கங்காணி. கங்காணி அந்த கொழுந்து எடுக்கிற அத்தனை பொம்பளைகளுக்கு அடிக்கடி ஒரு கம்ப வச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டே நிற்பான். சரியா கங்காணி இப்போ தான் வந்துச்சு. සමහරන්ට කවුරු හරි එක කංකාණි කෙනෙක් ඉන්න ඕනේ. කවුරු හරි එක්කෙනෙක් බලන්නම බැලුවොත් තමයි මිනිහා සිංහා. නොබැලුවොත් ඔගොල්ලෝ කැමති එකක් දාගන්න. blah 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 blah. ஒரு சில விஷயங்கள் இருக்கும். யாராவது ஒருத்தர் பார்க்கணும். பார்த்தா சிங்கம், பார்க்காட்டியா சிங்கம். කෙනෙක් බැලුවත් නැතත් ගෝලයෝ කැපවීමෙන් ඒ අවුරුදු 3මාර Tamanට අවස්ථාව ලැබෙනකන් වැඩ කරා. ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ දෙවියන් වහන්සේට ඔබේ හඬ ඇසෙනකන් දේව රාජ්‍ය තුල පවතින. சீஷனுடைய உள்ளமானது ஒப்பு கொடுத்தலோடு இருக்க வேண்டும். உங்களுடைய சத்தம் தேவனுக்கு கேட்கும் வரைக்கும் தேவ ராஜ்யத்திலே நீங்க காத்திருக்க வேண்டும். සමහර විට ඔබ කරන මෙතඩ් එක දෙවියන් වහන්සේට பிரசන්න නැතුව ඇති. ஒரு சில நேரத்தில் நீங்கள் செய்கிற கூட அந்த முறை அந்த மெத்தட் ஆனது தேவன் அதிலே பிரியப்படாமல் இருக்கலாம். මේ සභාවේ ඇවිල්ලා කවුරු හරි මූණ එල්ලගෙන හිටියොත් මම ජීවිතේටවත් බලන්නේ. இந்த சபையிலே வந்து யாராவது முகத்தை தொங்க வச்சு கொண்டிருப்பார்கள்னு சொன்னா நான் அவர்களை பார்க்கவே மாட்டேன். මම ජීවිතේටවත් බලන්නේ. நான் வாழ்க்கையில் ஒரு நாளும் அவர்களை பார்க்க மாட்டேன். ගෙදර මම කියලා තියෙනවා මගේ වයිෆ් උනත් මූණ එල්ලගෙන හිටියොත් මම ගණන් ගන්නෑ, මම බලන්නේ. එන්න நான் வீட்ல சொல்லி இருக்கேன். ஏன் பொண்டாட்டி மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருந்தா பார்க்கவே மாட்டேன். මං ගණන් ගන්නේ නෑ. සාමාන්‍ය එක හැටි. මොකද ඔබේ වැඩේ ඔබ නියැලෙන්න ඕනේ දෙවියන් වහන්සේට. ඒ කියන්නේ දෙවියන් වහන්සේට ඒක ප්‍රසන්න නැතුව ඇති. உங்கள் வேலையில நீங்கள் ஈடுபட வேண்டும். காரணம் நீங்க செய்கிறது ஒரு நேரத்துல தேவன் அதிலே பிரியப்படாமல் இருக்கலாம். එතකොට දෙවියන් වහන්සේට ප්‍රසන්න වෙන්නේ ක්‍රමය වෙනස් කරන්න. தேவன் அதிலே பிரியப்படுவதற்கு நீங்கள் செய்கிற முறையை கொஞ்சம் மாற்ற வேண்டும். ඒක කොහෙන්ද හම්බෙන්නේ? அது எங்க இருந்து கிடைக்கிறது? ඉගෙන ගන්නකොට. நீங்கள் கற்றுக்கொள்ளும் ඉගෙන பொழுது ගන්නකොට. கற்றுக்கொள்ளும் பொழுது එතකොට ඔබ සමහරක් දේවල් වෙනස් කරනවා. அப்படி நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு சில காரியங்களை மாற்றிக் கொள்கிறீர்கள். එතකොට දෙවියන් වහන්සේට ඒක ප්‍රසන්නයි. அப்பொழுது தேவன் அதிலே பிரியப்படுகிறார். එයා බලනකන් රැඳී ඉන්න. அவர் பார்க்கும் வரைக்கும் காத்திருங்கள். යාක්ෂා කරා. පෙරතුරු නැද්ද? නැගිටලා ගියා. ஜெபித்தோம், பதில் கிடைக்கவில்லை, எழும்பி போய்விட்டோம். இந்த பழம் புளிக்கும். இது சரிப்பட்டு வராது நமக்கு. சூம்ல நின்றாச்சு, கையை தூக்கியாச்சு, பாஸ்டர் பார்க்கலையா அடுத்த வாரம் வரமாட்டேன். சூம் එකේ ඉන්නවා, අත උස්සනවා,
පාස්ටර් බැලුවේ නෑ මං අත් එක්ක උස්සගෙන හිටියා පාස්ටර් බැලුවේ නෑ මං එන්නේ ලබන සතියේ ඔයා අත උස්සගෙන ඉන්නකොට මම බලනවට වඩා දෙවියන් වහන්සේට පේනවා நீங்க கை தூக்கி கொண்டிருக்கிறத நாம் பார்க்காவிட்டாலும் ஆண்டவர் அதை காண்கிறார் ඔබ උස්සනකොට එයා පිළිතුරු දෙනවා நீங்கள் கைகளை உயர்த்தும் பொழுது ஆண்டவர் அதற்குரிய பதிலை கொடுக்கிறார் දෙවියන් වහන්සේ ඔබේ හඬ අහනකම් නියලී ඉන්න සමහරක් විට දෙවියන් වහන්සේට ඔබට උදව් කරන්න බැරි ඔබේම යාඥාව බාධාවක් වෙන්නේ නැති. ஒரு சில நேரத்துல தேவனுக்கு உதவி செய்ய முடியாத உங்களுடைய ஜெபமே அதற்கு தடையாக இருக்கலாம். ඒත් අද කියන එක නෙමෙයිනේ හෙට කියන්නේ. இன்றைக்கு நீங்கள் பண்ற ஜெபத்தை அல்ல நாளைக்கு நீங்கள் செய்வது. අද කියන යාඥාව නෙමෙයි හෙට කියන්නේ. இன்றைக்கு நீங்கள் செய்கிற ஜெபத்தை அல்ல நாளைக்கு செய்வது. අද 5000ක් ඉල්ලනවා. இன்றைக்கு நீங்க 5000 ரூபாய் கேக்குறீங்க. හෙට උදේ කියලා දන ගහලා 15000ක් ඉල්ලනවා. நாளை காலைல முழங்கால் படியிட்டு 15000 ரூபாய் கேக்குறீங்க. ඊට පස්සේ අද එකක් ඉල්ලනවා. இன்றைக்கு අද BMW එකක් ඉල්ලනවා. இன்றைக்கு போய் ஒரு BMW வேணும்னு கேக்குறீங்க. හෙට ගිහිල්ලා Mercedes එකක් ඉල්ලනවා. நாளைக்கு போய் Mercedes ஒன்று வேணும்னு கேக்குறீங்க. අද මේ ගෙදර ඉල්ලනවා. இன்றைக்கு போய் இந்த வீட்டை காட்டி அது எனக்கு வேண்டும்னு கேக்குறீங்க. හෙට ඉල්ල නෑ ඒක එපා. එතකොට කොහොමද දෙන්නේ? ඔයා එක තැනක ඉන්න. நாளைக்கு போய் இன்னும் ஒரு வீட்டை கேக்குறீங்க. அப்படியானால் ஆண்டவர் உங்களுக்கு எதை கொடுப்பார்? நீங்கள் ஒன்றுல நிலைத்திருக்க வேண்டும். මොකකාරී ඉන්න. எதையாவது ஒன்றுல இருக்க வேண்டும். ඒ කියන්නේ පවතින්න. நிலைத்திருக்க வேண்டும். ඒක නැති නිසා அது இல்லாதபடியினால் සුදුසුයිද නැද්ද කියලා දෙවියන් වහන්සේ ඩිසයිඩ් කරන්න එපා. நீங்க கேட்டாலும் அது உங்களுக்கு ஏற்றதா தகுதியானதா இல்லையா என்பதை தேவன் தான் தீர்மானிக்க வேண்டும். එතකොට ඒ වෙනකම් පවතින්න. அது வரைக்கும் நிலைத்திருங்க. ඔබේ හඬ ඇහෙනකම් පවතින්න. உங்களோட சத்தம் குரல் கேட்கும் வரைக்கும் நிலைத்திருங்க. කැපවීමක් කරන්න. ஒப்பு கொடுத்தலோடு இருங்கள். ඒ කියන්නේ කැපවීම කියලා කියන්නේ සමහරක් දේවල් චේන්ජ් කරගන්න ඕනේ. සමහරක් දේවල් වෙනස් කරගන්න ඕනේ. ஒப்பு கொடுத்தல் என்று சொல்வது ஒரு சில காரியங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். රෑ දවල් දෙකේම ඔබ වෙනස් කරගන්න ඕනේ. කැප වෙන්න ඕනේ. ඕකේ මේක ඇහෙන්නේ නැත්තම් මම දෙවියන් වහන්සේට ඇහෙන විදියට ඉන්න ඕනේ. இரவு பகலாய் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த முறையிலே அவருக்கு கேட்காவிட்டால் அவர் கேட்கிற விதத்திலே நான் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று உங்களை நீங்கள் மாற்ற வேண்டும். දන්නේ නැහැ සුදාත්මනන් වහන්සේ මේ පොයින්ට් එකේ මාව වැඩි වෙලාවක් තියලා තියෙනවා. எனக்கு ஏனென்று தெரியாது இந்த பாயிண்ட்ல பரிசுத்த ஆவியானவர் நிறைய நேரம் இந்த பாயிண்ட்ல என்ன வைத்திருக்கிறார். ඔබ දෙවියන් වහන්සේට ඇසෙනකම් කැපවීමෙන් ඉන්න. உங்களுடைய சத்தத்தை உங்களை அவர் காணும் வரைக்கும் கேட்கும் வரைக்கும் அவர் அண்டையிலே நிலைத்திருங்க. ඔබට අවස්ථාවක් ලැබෙනකම් කැපවීමෙන් වැඩ කරන්න. உங்களுக்குரிய சந்தர்ப்பம் கிடைக்கும் வரைக்கும் ஒப்பு கொடுத்தலோடு வேலை செய்யுங்கள். කවුරු බැලුවත් එකයි නැතත් එකයි. யாரு பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் பிரச்சனை இல்ல. බලනකොට හොඳට කරනවා බලන්න නැති වෙනකොට වටින් ගහලා යන පුරුද්දක් තියාගන්න එපා. யாராவது பார்க்கும் பொழுது சரியாக செய்வார்கள், பார்க்காத போது ஏதாவது ஒரு குறுக்கு வழியிலே போவார்கள். அந்த பழக்கம் வைக்க வேண்டாம். ගෝලයෙකුගේ මනස නිතරම වුන් කැපවීමෙන් වසර 3මාරක් යේසුස් වහන්සේ එක්ක ගමන් කරා. Tamanට අවස්ථාවක් ලැබෙනකම්. சீஷனுடைய உள்ளமானது ஒப்பு கொடுத்தலோடு கூட இருந்தது. 3.5 வருஷம் இயேசு கிறிஸ்துவுக்காக அவர்கள் பொறுமையாக இருந்தார்கள் தன்னுடைய சந்தர்ப்பம் கிடைக்கும் வரைக்கும். තුන්වෙනි කාරණාව. மூன்றாவது காரியம், ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ ආධිපත්‍යයක් ඇති කෙනෙක්. එමත් නැත්නම් ආධිපත්‍ය භාවිතා කරන කෙනෙක්. சீஷனுடைய உள்ளமானது அதிகாரத்தை பயன்படுத்துகிறதா இருக்கிறது. දැන් ලූක් සුභාරංචි 10:17 ඉඳලා 20 වෙනි වගන්තිය දෙස අපි බලුවොත් லூக்கா 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும் பார்க்கும் பொழுது ඉන්පසු 70 දෙනා ප්‍රීතියෙන් හැරී ඇවිත් ස්වාමිනී ඔබගේ නාමය නිසා යක්ෂයෝ පවා අපට යටත් වෙති කීවේය. උන්වහන්සේ උන්ට කියනසේක සාතන් විදුලිය මෙන් අහසෙන් වැටුණා දුටුමි. බලවත් සර්පයන්ද ගෝනුස්සන්ද පාගන්නට සතුරාගේ මුළු ශක්තිය මැඩපවත්වන්නට මා විසින් නුඹලාට බලය දී තිබේ. කොයි දෙකින්වත් නුඹලාට අන්තරායක් නොවන්නේය. යේසුස් එසේ වූත් ආත්මයන් නුඹලාට යටත් වෙන නිසා නොව නුඹලාගේ නාමය ස්වර්ගයේ ලියා තිබෙන නිසා ප්‍රීති වන්නයි කීසේක. லூக்கா 10ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலிருந்து 20ஆம் வசனம் வரைக்கும். பின்பு அந்த 70 பேரும் சந்தோஷத்தோட திரும்பி வந்து, ஆண்டவரே உம்முடைய நாமத்தினாலே பிசாசுகளும் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது என்றார்கள். அவர்களை அவர் நோக்கி, சாத்தான் மின்னலை போல வானத்திலிருந்து விழுகிறதை கண்டேன். இதோ சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்ருவினுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. ஆகிலும் ஆவிகள் உங்களுக்கு கீழ்ப்படுகிறதற்காக நீங்கள் சந்தோஷப்படாமல் உங்கள் நாமங்கள் பரலோகத்திலே எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள் என்றார். දැන් යේසුස් වහන්සේ ගෝලයන්ව කැඳවලා ඒගොල්ලන්ට ආධිපත්‍ය දීලා ඔවුන්ට බලයක් දීලා ඔවුන්ව පිටත් කරලා ඇරියා. இயேசு கிறிஸ்து சீஷர்களை அழைத்து அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுத்து அவர்களை புறப்பட்டு போக பண்ணினார். යක්ෂයන් දුරු කරන්න කිව්වා, කුෂ්ඨ රෝගීන් පවිත්‍ර කරන්න කිව්වා, රෝගීන් පිට අත තබන්න කියලා කිව්වා. ඔවුන් සුවය ලබනවා. இப்பொழுது இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். பிசாசுகளை துரத்துங்கள், குஷ்டரோகிகளை சுத்தப்படுத்துங்கள், நீங்கள் வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள் என்று. ඔවුන් ඒ දේ කරලා
இப்பொழுது சீஷர்கள் அவைகள் எல்லாவற்றையும் செய்துவிட்டு ප්‍රීතියෙන් යේසුස් වහන්සේට ඇවිල්ලා කියනවා අපි කරා යක්ෂයෝ අපිට කීකරු වුණා ඒ වගේම රෝග සුව වුණා. இப்பொழுது சந்தோஷமாக திரும்ப வந்து சொல்கிறார்கள் இயேசு கிறிஸ்துவின் அண்டையிலே பிசாசுகளை நாங்கள் துரத்தினோம், பிசாசுகள் எங்களுக்கு கீழ்ப்படுகிறது, வியாதியஸ்தர்களை நாங்கள் சொஸ்தமாக்கினோம் என்று சொல்கிறார்கள். ගෝලයෙකුගේ මනස ගෝලයෙක් කියලා කියන්නේ ඔහු ආධිපත්‍ය භාවිතා කරන කෙනෙක්. சீஷனுடைய உள்ளம் அடுத்ததாக அவன் அதிகாரத்தை பயன்படுத்துகிற ஒருவன். ආධිපත්‍ය ඔහු නිසි ලෙස භාවිතා කරනවා. அதிகாரத்தை அவன் சரியான ரீதியில் අන්ධකාරය ඔහුට විරුද්ධව පහර දෙන්නේ නැති බවත්, ඒ වගේම අන්ධකාරය ඔහුට විරුද්ධව නැගිටලා සිටින්නට බැරි බවත් ඔහු දන්නවා. இப்பொழுது அந்தகாரமானது இவர்களை சேதப்படுத்தாது என்றும் அந்தகாரம் ஒருபோதும் இவர்களுக்கு விரோதமாய் நிற்காது என்பதை சீஷன் அறிந்திருக்கிறான். අද කී දෙනෙක් අන්ධකාරයට බයයි? இன்றைக்கு எத்தனை பேர் இருட்டை பார்த்து அந்தகாரத்துக்கு பயப்படுகிறார்கள்? අශුද්ධ බලපෑමට වඩා කරුවලට බයයිනේ මිනිස්සු. அசுத்த ஆவியை விட இருட்டை பார்த்த உடனே பயப்படுகிறார்கள். දැන් මම මේ කියන කරුවල මේ රැට ලයිට් එකක් නැතුව යන්න කිව්වොත් එම ගිහලා කොහරි හැප්පිලා මූණ තමයි කැඩෙන්නේ. இப்ப நான் சொல்ற இருள் வந்து நீங்க நினைக்கிற அந்த இருள் இல்ல, அந்த டார்க்கா இருக்கு, நைட்ல லைட் போடாம போனா பல்லு தான் போகும், அப்ப டோர்ச் கொண்டு போங்க, அது இல்ல. இருட்டுக்கு போறதுக்கு பயம், கருவலට යන්න බය. රෑ 6:00 වෙනකොට මිනිස්සු සමහරු බයයි. ஒரு சிலர் இரவு பின்னேரம் 6:30 மணியாகும் பொழுது பயப்படுவார்கள். බයவே அவர்கள் பயப்படுவார்கள். කකුල් වෙවුලනවා. கால்கள் நடுங்க ஆரம்பிக்கும். දවාල ඉන්නේ ගෙදරනේ. பகல் எல்லாம் வீட்டுல இருந்த வீடு அது. දවාලනේ හිටියේ වෙනසක් නැහැනේ. රෑට ගේ ගලවගෙන ගෙනියලා සෝනේ ගාලත් නැහැ. பகல் முழுவதும் இருந்த வீடு இரவுல யாரும் வீட்டை கொண்டு போய் கல்லறை பக்கத்துல வைக்க இல்ல. இரவெல்லாம் அப்படி ட்ரான்ஸ்ஃபர் ஆகுதா வீடு பிரபாஸ் பிரபு? இல்ல. රෑට ගේ ගලවගෙන ගෙනියලා වෙන කොහෙවත් තියන්න බෑ. இரவுல வீட்டை கலட்டி கொண்டு போய் வேற எங்கேயும் வைக்க முடியாது. ඒ වුණාට බයයි. ஆனாலும் பயப்படுவார்கள். ගෝලයෙකුගේ මනස අශුද්ධ බලපෑම් තමන්ට විරුද්ධව නැගිටින්නේ නැහැ. ඒක යටහත් කරගන්නට පුළුවන්. சீஷனுடைய உள்ளமானது அசுத்தாவிகள் தங்களுக்கு விரோதமாக நிற்காது, அதை மேற்கொள்ள முடியும் என்கிறதா இருக்கிறது. යක්ෂ බලපෑම් තමන්ට යටහත්. பிசாசினுடைய வல்லமைகள் தங்களுக்கு கீழாக இருக்கிறது. අද ගොඩක් අය ඕකට බය යනවා. அநேகர் இதை பார்த்து பயப்படுகிறார்கள். ඒකට බයයිනේ. அதற்கு பயப்படுவார்கள். ඒ ඊගාගෙන ඉන්න එක දැක්කම මේ බූගාගෙන ගිහිල්ලා. ஈயண்டு இருக்கிறது பார்த்தோட நெஞ்ச சீயண்டு போயிரும். ප්‍රීතියෙන් ඉන්න යේසුස් වහන්සේ ඔයගලන්ට ආදරේ, මම ඔයගලන්ට ප්‍රඥාවක් උගන්වගෙන ඉන්නේ. சந்தோஷமா இருங்க, இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார். ஞானத்தை குறித்து போதித்துக் கொண்டிருக்கிறேன். ප්‍රඥාවක් ඉගෙන ගන්න. අද දෙයක් ඔයගොල්ලෝ තේරුම් ගන්නවද? நீங்க ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு ஒன்று நீங்க விளங்கி கொள்றீங்களா? අලුතෙන් දෙයක් ඉගෙන ගන්නවද? புதுசா ஒன்று நீங்க கற்றுக்கொள்றீங்களா? අලුතෙන් දෙයක් ඉගෙන ගන්න අය? புதுசா ஒன்று நீங்கள் கற்றுக்கொள்கிறவர்கள்? ආමෙන්. යේසුස් වහන්සේට නම් ස්තුති කරන්න. அப்படியானால் இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துங்க. මොකද ඔබ අලුත් සත්‍යතාවයක් ඉගෙන ගන්නවා. புதிய ஒரு சத்தியத்தை මේක ඔබේ கற்றுக்கொள்றீங்க. ප්‍රඥාවේ වසර. இது உங்களுடைய ஞானத்தின் வருஷம். කිසිදු අන්ධකාරයක් ඔබට පහර දෙන්නේ නැහැ. යේසුස් වහන්සේ ඒවා මැඩපවත්වන අනුග්‍රහය ඔබට දීලා තිබෙනවා. எந்த ஒரு அந்தகாரமும் உங்களை சேதப்படுத்தாது, அதை மேற்கொள்ளுகிற அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து உங்களுடைய கையிலே கொடுத்திருக்கிறார். සමහරුන්ට මේ සෙමට්‍රි එක ළඟින් යන්න බයයි. ஒரு சிலர் வந்து செமெட்ரி பக்கம் போக பயப்படுவாங்க, அந்த பக்கமாக போக பயப்படுவார்கள். සෙමට්‍රි එක ළඟින් යන්නේ නැහැ. அந்த கல்லறை பக்கமாக செமெட்ரிக்கு பக்கத்துல போக மாட்டார்கள். හලෝ ජීවත් වෙලා ඉන්න මිනිසුන්ට බය වෙන්න, මැරිච්චුන්ට මුකුත් කරන්න බෑ. உயிரோடு கூட இருக்கிறவளை பார்த்து பயப்படுங்க, செத்த பிறகு அவளுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. உயிரோடு இருக்கிறவன் தான் பிடிச்சிட்டு எங்கேயாவது கொண்டு போயிடுவான். இது செத்தவங்களுக்கு எலும்புறதுக்கு එවුණාට එතනින් යන්නේ මේ ඕම කරගෙන තමයි යන්නේ. அந்த இடத்தால போகும்போது பரமண்டல ஜெபமும் போயிரும் வந்துரும். ඒ තනෙන් එනකොට ස්වර්ගික ආඥාව මිනිස්සුන්ට එනවා. නෑ, ඔබට විරුද්ධව කිසිවක් කරන්නට බෑ. உங்களுக்கு விரோதமாக ஒன்றுக்குமே ஒன்றும் செய்ய முடியாது. මේ පොළව යට තියෙන කිසිදු අශුද්ධ බලපෑමක් ඔබට විරුද්ධව නැගී සිටින්නට
ආධිපත්‍යයක් නෑ. මොකද යේසුස් වහන්සේ ඔබට බලයක් දීලා තිබෙනවා. இந்த பூமியிலே இருக்கிற எந்த விதமான அசுத்தாவும் உங்களுக்கு விரோதமாய் நிற்க முடியாது. அதை மேற்கொள்கிற அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். ගෝලයෙක් කියන්නේ ආධිපත්‍ය භාවිතා කරන කෙනෙක්. சீஷன் என்று சொல்லுகிறவன் அதிகாரத்தை பயன்படுத்துகிறவன். ගෝලයෙකුගේ මනස හැම වෙලාවකදීම ඔබ තුල තිබෙන්නට ඕනේ. කියන්නේ ඔබට ආධිපත්‍යයක් දීලා තියෙන රෝගයට කිසි දවසක ඔබ බය වෙන්නේ නැහැ. சீஷனுடைய உள்ளமானது அதிகாரத்தை பயன்படுத்துகிறதா இருக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும். රෝගයට බය වෙන්නේ. வியாதிகளுக்கு பயப்பட வேண்டாம். ගොඩක් වෙලාවට මිනිස්සු රෝගයට බයයි. அநேக சந்தர்ப்பத்தில் வியாதியை பார்த்து பயப்படுவார்கள். හරියට බය වෙනවා. சரியா பார்த்து பயப்படுவார்கள். රෝගයක් එන්න කලින්ම මෙහෙ බය වෙලා ඉවරයි. வருத்தம் வர முதல்லே பயப்படுவார்கள். රයිට් ඔබ පරීක්ෂා කරලා ඔබට රෝගයක් තියෙනවා නම් කියන්න ඕකේ මට ওই රෝගේ නම දන්නවා දැන් මම නම කියලා එළියට යවනවා. உங்களை பரிசோதித்து பார்த்து உங்களுக்கு ஏதாவது ஒரு வியாதி இருக்கிறது என்று உறுதியாகிவிட்டால் அந்த வியாதியின் பெயரை சொல்லுங்கள். இப்ப எனக்கு இந்த வியாதியை குறித்து தெரியும், நான் சொல்லுகிறேன், என்னுடைய சரீரத்தை விட்டு அகன்று போக வேண்டும் என்று. මෙතන ඉන්නවනේ මෙතන කට්ටියක් ඉන්න. இந்த இடத்திலே கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள். දැන් මේගොල්ලොන්ට මම කාට හරි කතා කරනවා නම් நான் இவர்களோடு போய் பேச வேண்டுமானால், මම පොදුවේ කතා කරොත් நான் பொதுவாக பேசினால் මේගොල්ලෝ කවුද මට උත්තර දෙන්නේ? இப்ப இவர்கள் நான் பொதுவாக போய் பேசினால் யார் யார் இதுல எனக்கு பதில் கொடுப்பார்கள்? මම කාගේවත් නම් දන්නේ නැහැ. நான் இப்ப யாரோட பேரும் எனக்கு தெரியாது. දැන් මේ හැම එක්කෙනෙකුටම නමක් තියෙනවා. இப்ப இவங்க எல்லாருக்குமே ஒரு பேர் இருக்கிறது. මෙයාගේ නම ආශා, ආශිනි, රේනු, ඩියෝන්, ප්‍රභු, එතකොට කර්ෂණ, රොෂාන්, තිම්රි, ජොය, இப்ப இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு ජෙන්සි, දිවාකර. எல்லாருக்கும் பெயர்கள் இருக்கிறது. හැමෝටම නමක් තියෙනවා. எல்லாருக்கும் பெயர் இருக்கிறது. දැන් මම ප්‍රභු කියලා නගවුවොත් நான் இப்ப பிரபு என்று கூப்பிட்டா එයා මට උත්තර දෙනවා. அவர் எனக்கு பதில் கொடுப்பார். මම ප්‍රභු කියලා නග ප්‍රභු කරුණා කරලා එළියට යන්න. நான் பிரபு தயவு செய்து வெளியில போங்க. යන ඔව් ප්‍රභු කරුණා කරලා එළියට යන්න. பிரபு தயவு செய்து வெளியில போங்க. දැන් යනවනේ. அவர் போகிறார். ඕකේ. ඕකේ. දැන් යනවා. அவர் போகிறார். දැන් මම නම කියන්නේ නැතිව நான் பெயர் சொல்லாமல் කරුණා කරලා එළියට යන්න. தயவு செய்து வெளியில போங்க. යනවද ඔයගොල්ලෝ? யாராவது போறீங்களா? නෑ. இல்ல. වෛද්‍යවරයෙක් ගාවට ගිහිල්ලා ඔයගොල්ලෝ පරීක්ෂා කරපුවම ඔබේ රෝගයට නමක් තියෙනවා. සෝ නම කියලා යවන්න එළියට. வைத்தியரிடத்திலே போய் பரிசோதித்த உடனே உங்களோட சரீரத்தில் வியாதி இருக்குமானால் அந்த வியாதிக்கு ஒரு பெயர் கிடைக்கிறது. அந்த பெயரை சொல்லி வியாதியை வெளியேற்றுங்கள். මේක තමයි රෝගය. இதுதான் அந்த வியாதி. එහෙනම් ඒ නම කියන්න. அப்படியானால் அந்த வியாதியின் பெயரை சொல்லுங்க. එළියට යවන්න. வெளியிலே அகற்றுங்கள். අන්න ඒකට තමයි නමක් තියෙන්නේ. அதற்காகத்தான் பெயர்கள் இருக்கிறது. එහෙම නැතුව ඔබ පොදුවේ කියනකම් நீங்க அப்படி இல்லாமல் பொதுவாக சொல்லி கொண்டிருக்கும் பொழுது යන්න එළියට. வியாதிகள் போகாது. ඇයි සුවමේදී මම ගොඩාක් රෝගවල නම් කියලා එළියට යවන්නේ? சுகமளிக்கும் ஆராதனையில் ஜெபிக்கும் பொழுது ஏன் நான் நிறைய வார்த்தைகளுடைய பெயர்களை ஒவ்வொன்றாக சொல்லி ஜெபிக்கிறேன்? පොදුවේ කියන්න පුළුවන්. යන්න ඔක්කොම රෝග ටික. எனக்கு பொதுவாக சொல்ல எல்லா வியாதிகளும் வெளியேற வேண்டும் என்று. නෑ. නම කිව්වහම ඒ අදාළ රෝගය එළියට යනවා. இல்ல, அந்த குறிப்பிட்ட பெயரை சொல்லும் பொழுது அந்த குறிப்பிட்ட வியாதி அகன்று போகிறது. වෛද්‍යවරයෙක් ගාවට ගිහිල්ලා පරීක්ෂා කරලා රෝගයට නමක් කිව්ව ගමම ඒ නමත් එක්ක දැන් ඔයාගේ නම මොකද්ද වෙලා තින්නේ? ABC අමතක වෙලා DFC මතක් වෙලා තියෙනවා. இப்ப வைத்தியரிடத்துல போய் பெயர், அந்த வியாதிக்கு ஒரு பெயர் கிடைத்த உடனே உங்களோட பெயர் அந்த ஏபிசின்றது மறந்து டிஎஃப்சின்ற பெயர் தான் வந்திருக்கு. ඊට පස්සේ රෝගේ නමින් තමයි යන්නේ. அதுக்கு பிறகு அந்த வியாதியின் பெயரை வைத்து தான் போவார்கள். නේද? අර පිළිකා ගෙදර அந்த கேன்சர் வீடு එහෙමනේ කියන්නේ. නිර්ණ ඒ රෝගේ නම කිය අර මේ කිඩ්නි ට්‍රබල් තියෙන ගෙදර. அதுக்கு பிறகு உங்களோட வீட்டுக்கு வரும்பொழுது யாராவது பெயரை வைத்து தான் வருவார்கள். அந்த கிட்னி ட்ரபிள் இருக்கிற அவளுடைய வீடு. ඒ නැත්තම් ඕගොල්ලෝ අර නමත් එක්ක තමයි ජීවත් වෙන්නේ. இல்லை என்று சொன்னால் நீங்க அந்த பெயரோடு தான் வாழ்வீர்கள். ඒ නම ගිහිල්ලා ඔයාගේ නම ගිහිල්ලා உங்களோட பெயர் இப்ப போய்விட்டது, රෝගේ නම ඇවිල්ලා. வியாதியின் பெயரை வைத்திருக்கிறீங்க. දැන් රෝගේ නමත් එක්ක තමයි ජීවත් වෙන්නේ. வியாதியின் பெயரை வைத்து கொண்டு தான் வாழ்றீங்க. වෛද්‍යවරයෙක් පරීක්ෂා කරලා රෝගයක නමක් කිව්වනම් කියන්න යේසුස් වහන්සේගේ නාමයෙන් මම කියනවා දැන් මේ නම කියලා එළියට යනවා. வைத்தியர் உங்களை பரிசோதித்து உங்களோட சரீரத்தில் ஒரு வியாதி இருக்குன்னு சொன்ன அந்த வியாதிக்கு ஒரு பெயரை கொடுத்திருப்பாரானால் சொல்லுங்கள், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், இந்த வியாதி என்னுடைய சரீரத்தை விட்டு வெளியேற வேண்டும் என்று. அந்த பேரை வச்சுட்டு வாழாதீங்க. அந்த பேரை வச்சுட்டு வாழாதீங்க. ஏ නම තියාගෙන ජීවත් වෙන්න එපා. ආතරයිටිස් තියෙනවනේ මට.
මට ආතරයිටිස් තියෙනවා. මට මේක තියෙනවා. මට ඒක තියෙනවා. ඒකත් එක්ක තමයි ජීවත් වෙන්නේ. මම මේ කොලෙස්ටරෝල් කාර්යයනේ. මට නෑ ওই ජරාව. මම කියන්නේ පොදුවේ. எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்கு தானே, நான் கொலஸ்ட்ரால் காரர் தானே, பார்த்தீங்க தானே கையில் இப்படி இப்படி ஆடுது, ஆடாட்டி ஆடும். So you must reject. Don't accept dishes. You must reject that. ඔගොල්ලෝ ඒක ප්‍රතික්ෂේප කරන්න. ඒකත් එක්ක ජීවත් වෙන්නේ නැතිව. ගොඩක් අය ඕකත් එක්ක ජීවත් වෙනවා. அநேகர் வியாதியை வைத்துக்கொண்டு தான் வாழ்வார்கள். ගොඩක් අය ජීවත් වෙනවා. அநேகர் வியாதியோடு வாழ்வார்கள். ඒක ප්‍රතික්ෂේප කරන්න. அதை நிராகரியுங்கள். ගෝලෙක් ආධිපත්‍ය පාවිච්චි කරනවා. ஒரு சீஷன் அதிகாரத்தை பயன்படுத்துகிறான். ගෝලයෙකුගේ මානසිකත්වයේ මනස කියලා කියන්නේ ඔහු ආධිපත්‍ය භාවිතා කරන කෙනෙක්. சீஷனுடைய மனோபாவம் அவனுடைய உள்ளமானது அவன் அதிகாரத்தை பயன்படுத்துகிறவனாய் இருக்கிறான். right අපි දැන් යනවා හතරවෙනි කාරණාවට. දැන් උදේ හිටපුවායි හොඳ හුස්මක් ගන්න. okay දැන් අපි we must learning the fourth point. අපිට පුළුවන් දැන් හතරවෙනි එක ඉගෙන ගන්න. இப்ப எங்களுக்கு நாலாவது கற்றுக்கொள்ள முடியும் என்று காலையில இருந்தவர்கள் சந்தோஷமா இருப்பார்கள். okay මගේ හතරවෙනි කාරණාව. நான்காவது காரியம். ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ ஒரு சீஷனுடைய உள்ளம் என்று சொல்லுவது ඔහු බලවන්තයෙක්. அவன் ஒரு வல்லமை பொருந்தியவன். ඒ කියන්නේ ඔහු තුල බලයක් තිබෙනවා. அவனுக்குள்ள ஒரு வல்லமை இருக்கிறது. කලින් ගෝලයෙක් කියලා කියන්නේ ආධිපත්‍ය කියන්නේ he's authorities. ඒ ආධිපත්‍ය භාවිතා කරන කෙනෙක්. முதலாவதாக சொன்னது அவன் ஒரு அதிகாரத்தை உடையவன். දැන් ඇවිල්ලා power. இப்பொழுது அவன் ஒரு வல்லமை உடையவன். දැන් ඇවිල්ලා ඔහු බලවන්තයෙක්. அவன் ஒரு வல்லமை பொருந்தியவன், பராக்கிரமசாலி. මතෙව් 14:28 සහ 29. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 28ஆம் 29ஆம் வசனங்கள். පේත්‍රස් උන්වහන්සේට උත්තර දෙමින් ස්වාමිනී ඒ ඔබ වහන්සේ නම් වතුර පිට ඔබ වෙතට එන්නට මට අනකල වෙනවයි කිවේය. එන්නයි උන්වහන්සේ කීසේක. එවිට පේත්‍රස් ඔරුවෙන් බැස යේසුස් වහන්සේ වෙතට යන පිණිස වතුර පිට පයින් ගියේ. மத்தேயு 14ஆம் அதிகாரம் 28ஆம் 29ஆம் வசனங்கள். பேதுரு அவரை நோக்கி, ஆண்டவரே, நீரேயானால் அஞ்சலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்றான். அதற்கு அவர், வா என்றார். அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக கடலின் மேல் நடந்தான். දැන් මුහුද පිට පයින් යන්න තරම් ගෝලයෙකුට බලයක් තිබුණා. கடல் மேல நடந்து போகிற அளவுக்கு ஒரு சீஷனுக்கு வல்லமை இருந்தது. යේසුස් වහන්සේගෙන් ඇහුවා ස්වාමීනි මටත් එන්න අවසර දෙන්න. இயேசு கிறிஸ்துவினிடத்தில் கேட்கிறான், ஆண்டவரே, நானும் வர நீ என்னை அனுமதித்தருளும் என்று. යේසුස් වහන්සේට අවසර දුන්නාම இப்பொழுது இயேசு கிறிஸ்து அதற்கு அந்த அனுமதியை கொடுத்தவுடன் ඔහු මුහුද පිට ඇවිද්දා. அவன் கடல் மேல் நடந்தான். ඔහු තුල තිබිච්ච බලය ඔහු භාවිතා කරා. தனக்குள்ளே இருந்த வல்லமை அவன் பயன்படுத்தினான். ඔබට විරුද්ධව ඒ කියන්නේ චංචල වෙන හැම දෙයක්ම ඔබට පුළුවන් නිශ්චල කරන්නට. உங்களுக்கு விரோதமாக கொந்தளித்துக் கொண்டிருக்கிற எல்லாவற்றையும் உங்களுக்கு முடியும் அமைதிப்படுத்துவதற்கு. එහෙ මෙහෙ චංචල වෙලා තියෙන ඒ කියන්නේ මුහුද වාගේ වතුර වාගේ ගිලෙන්න තිබෙන ඕනේ ස්වභාවයක් ඔබට පුළුවන් එක ස්ට්‍රේට්ව තියන්නට. உங்களுக்கு முடியும் ஒரு அசைந்து கொண்டிருக்கிற, கொந்தளித்து கொண்டிருக்கிற, மேலும் கீழுமாக கடல் போல கொந்தளித்து கொண்டிருக்கிற எப்படிப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் அமைதிப்படுத்துவதற்கு, நேர்படுத்துவதற்கு உங்களால முடியும். எத்தனையோ அலைப்பாயிர விஷயங்களை அமைதிப்படுத்தலாம். அதுக்கு போய் அலைப்பாயுதே ගොඩක් දේවල් සෙලවෙන ගොඩාක් දේවල් ඔබට පුළුවන් නිහඬ කරන්නට. அசைகிற நிறைய காரியங்களை உங்களால முடியும் அமைதிப்படுத்துவதற்கு. ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ ඕන දෙයක් කන්ට්‍රෝල් කරන්න පුළුවන් අනුග්‍රහයක් තියෙන කෙනෙක්. ஒரு சீஷனுடைய உள்ளம் என்று சொல்வது எல்லாவற்றையும் எதை வேண்டுமானாலும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு உள்ளத்தை உடையவன். ගොඩක් දේවල් කන්ට්‍රෝල් කරන්න පුළුවන්. நிறைய காரியங்களை அவனால கண்ட்ரோல் பண்ண முடியும். බලවන්ත මනසක්. ඒ කියන්නේ බලන්න ඔහුට බලයක් තිබුණා. ஒரு வல்லமை பொருந்திய ஒருவன், பாருங்கள், அவனுக்குள்ள ஒரு வல்லமை இருக்கிறது. ඔහු ඒක නැවැත්තුවා. அவன் அதை நிறுத்தினான். යේසුස් වහන්සේ විතරයි ඇවිදගෙන ආවේ. இயேசு கிறிஸ்து மாத்திரம் தான் கடல் மேல் நடந்து வந்தார். උන්වහන්සේ දුන්නු ඒ බලය ඔහු භාවිතා කරා. ஆண்டவர் கொடுத்த அந்த வல்லமையை இவன் பயன்படுத்துகிறான். ඔහු ආවනේ.
அவனும் நடந்தான். එයා ඇවිද්දනේ. அவன் கடல்ல நடந்தான். ඊට පස්සේ ගිලිච්ච එක වෙනම කතාවක්. அதற்கு பிறகு மூழ்கினது வேறு கதை. නමුත් ඔහු ඇවිද්දා. ஆனாலும் அவன் நடந்தான். ඔබට පුළුවන් බොහෝ දේවල් නවත්තන්න. உங்களுக்கு முடியும் அநேக காரியங்களை நிறுத்துவதற்கு. ඔබව ගිල ගන්න ඕන දෙයක් ඔබට ෆ්ලැට් ලයින් එකක් කරන්නට ඔබට පුළුවන්කම තිබෙනවා. உங்களை மூழ்கடிக்கிற எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் அதை ஃபிளாட்டாக்க, அதை நேராக்க உங்களால முடியும். ඒක නවත්තන්න පුළුවන්. அதை நிறுத்த முடியும். ඒක ඒ ඕනෑම සෙලවෙන ඕනෑම ගිලෙන ස්වභාවයක්. ඒ කියන්නේ ඒ ආධිපත්‍ය ඒ බලය භාවිතා කරමින්. அதாவது எப்படிப்பட்ட மூழ்கடிக்கிற சூழலா இருந்தாலும் அதை நிறுத்த முடியும் அந்த வல்லமையை பயன்படுத்துவதன் மூலம். කිසිම දෙයක් ඔබට විරුද්ධව නැගී සිටින්න යන්නේ නැහැ. எதுவுமே உங்களுக்கு விரோதமாய் நிற்காது. ගෝලයෙක් කියලා කියන්නේ ඔහු මුහුද පිට ඇවිදින්න තරම් බලයක් තියෙන කෙනෙක්. சீஷன் என்று சொல்லுகிறவன் கடல் மேல் நடக்கிற அளவுக்கு வல்லமையை உடையவன். ඔබට බොහෝ දේවල් නිශ්චල කරන්න පුළුවන් අනුග්‍රහයක් තිබෙනවා. அநேக காரியங்களை அமைதிப்படுத்துகிற அந்த அனுக்கிரகம் உங்களுக்கு இருக்கிறது. ඒ නිසා කවදාවත් බය වෙන්න එපා. எனவே ஒருபோதும் பயப்பட வேண்டாம். ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ ඔහු බලවන්තයෙක්. சீஷனுடைய உள்ளமானது அவன் வல்லமை අද பொருந்தியவன். ගොඩාක් අයට බලයක් තියෙනවා. இன்றைக்கு அநேகருக்கு வல்லமை இருக்கிறது. ඒ වුණාට වටෙන් ගහන හුළඟයි එහෙමත් නැත්නම් මුහුදයි එහෙමත් නැත්නම් ඔවුන්ට වටා තිබෙන ප්‍රශ්නයි නිසා ඔවුන් හැමදාම ගිලිලා ඉන්නවා. ஆனாலும் சூழ இருக்கிற காற்று கடல பிரச்சனைகளை பார்த்த உடனே அவர்கள் மூழ்கி போகிறார்கள். ගොඩක් අය ගිලිලා ඉන්නවා. அநேகர் மூழ்கி இருக்கிறார்கள். නෑ ඔබ ගිලී ඉන්න නෙමෙයි දෙවියන් වහන්සේ තෝරගත්තේ. நீங்கள் மூழ்கி போவதற்காக அல்ல ஆண்டவர் உங்களை தெரிந்து ඔබට கொண்டது. එතනින් ගොඩ එන්න පුළුවන්. அந்த இடத்திலிருந்து உங்களுக்கு மேலே வர முடியும். ඒ සියල්ල ඔබට පාවිච්චි කර ඒ සියල්ල ඔබට යටපත් කරගන්නට පුළුවන්. எல்லாவற்றையும் உங்களுக்கு மேற்கொள்ள முடியும். ඒ කියන්නේ ඔබ බලවන්තයෙක්. நீங்கள் வல்லமை பொருந்தியவர்கள். ඔබව ගිල්වල තියෙන ඕනෑම දෙයක් ඔබට පා කරන්නට අනුග්‍රහයක් තිබෙනවා. உங்களை மூழ்க வைத்திருக்கிற எல்லாவற்றையும் உங்களால முடியும் மிதக்க வைப்பதற்கு. එලිෂා පොරෝ ඒ කියන්නේ යකඩයක් වතුර උඩ පා කරා. எலிஷா அந்த இரும்பை அந்த கோடரியை அவன் தண்ணீர் மேல மிதக்க வைத்தான். ඔහුට ඒ බලය තිබුණා. அவனுக்குள்ள அந்த வல்லமை இருந்தது. ඔහු එක ගිලුණා ගමම්ම ඉන්න මම මේ පොඩ්ඩක් ඉන්න කොතනද වැටුනේ වැටිච්ච තැන පෙන්වන්න කියලා කියපු ගමම්ම හිටපු අය හිතන්නේ නැති රයිට් එලිෂා දැන් පනින්න යනවා හරි පොයින්ට් එකට. இப்ப எலிஷா கேட்கும் பொழுது எந்த இடத்துல விழுந்தது எனக்கு சரியாக அந்த இடத்தை காட்டுங்க என்று சொன்ன உடனே இருந்தவர்கள் யோசித்திருக்கலாம் எலிஷாக்கு அந்த இடத்தை காட்டணும் அந்த தண்ணீர்ல அவர் குதிக்க போகிறார் என்று. ගොඩක් අය එහෙම හිතන්නේ නැහැ. அநேகர் இப்படி யோசித்திருக்கலாம். නේ එයා පැන්නේ නෑනේ. அவன் ඕකේ குதிக்கையில මට පනින්න බෑ එලිෂා පැනලා අරන් දෙයි. என்னால தான் குதிச்சு போக முடியாது, எலிஷா குதிச்சு அதை எப்படியாவது எடுத்து கொடுப்பார். සමහරව ඇවිල්ලා මට මාත් එක්ක ප්‍රශ්න ඔවුන්ගේ මුදල් ප්‍රශ්න ණය ඔවුන් කතා කරනකොට ஒரு சிலர் வந்து என்னிடத்துல அவளுடைய பிரச்சனைகள் கடன் பிரச்சனைகளை குறித்து அவள் பேசும் பொழுது මං අහනවා කීයක්ද දෙන්න තියෙන්නේ. நான் கேட்பேன் அவளிடத்துல எவ்வளவு கொடுக்க வேண்டி இருக்கிறது. ගොඩක් අය හිතන ඕහෝ දැන් පාස්ට් අපිට දෙන්න යන එකයි අහන්නේ. இப்ப அநேகர் நினைப்பார்கள் அப்படி நான் கேட்ட உடனே பாஸ்டர் கொடுக்க போறா தான் அந்த எவ்வளவு அமௌண்ட்டை கேட்கிறார் என்று. හරි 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 ජොලිතකවෙන් ගාන කියනවට. இப்ப நல்ல உற்சாகமாக சந்தோஷமாக அந்த அமௌண்ட்டை சொல்லுவார்கள். මෙච්චරක් දෙන්න තියෙනවා පාස්ට්. இவ்வளவுதான் நான் கொடுக்க නෑ இருக்கிறேன். නෑ පාස්ට් මේ පාස්ට් සමහරව මට කියලාම දෙන්න. නෑ මේ පාස්ට් මේ දෙන්න ඕනේ මං දෙන්නේ නෑ. මට පුළුවන්කමක් තියෙනවා යට ගියේ එක උඩට පා කරන්න. ஒரு சிலர் நான் கேட்கும்போது சொல்றோம் இல்ல இல்ல பாஸ்டர் நீங்க கஷ்டப்பட வேணாம், நீங்க கொடுக்க வேண்டாம் என்று நான் ஏதோ சொல்லுவேன். அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க எவ்வளோ கொடுக்க இருக்குன்னு நான் கேட்ட உடனே அவங்க நினைக்கிறேன் ஏதோ நான் கொடுக்க போறேன் எலிசா எலிசா பாஞ்சது போல ஓகே பாஸ்டர் கொடுக்க போறேன் இல்ல இல்ல பாஸ்டர் நீங்க நான் கட்ட போறது இல்ல ஆனா நீங்க விழுந்து இருக்கிற விஷயத்தை மேல கொண்டு வர்றதுக்கு எனக்கு வல்லமை இருக்கு. ඔබ ගිල්වලා තියෙන දේ ගොඩට ගැනීමේ අනුග්‍රහය බලය දෙවියන් වහන්සේ මට දීලා තියෙනවා. මම ඔයගොල්ලන්ට ඒකනේ කියන්නේ මේ කාලෙදී මේ මොහොතේදී මේ අවස්ථාව වෙනකොට ඔයගොල්ලෝ ඒ ණය ගෙවලා ඉවර කරනවා. எனவே தான் உங்களுக்கு நான் திட்டவட்டமாக சொல்லுகிறேன், இந்த காலத்துல இந்த நேரத்துல இந்த திகதியில நீங்க இந்த கடன் எல்லாம் செலுத்தி முடிந்திருப்பீர்கள் என்று. කොච්චරක්ද දෙන්න තියෙන්නේ ඊටත් වඩා ඔයගොල්ලෝ ගාව තියෙන්නට යනවා. நீங்க எவ்வளவு கொடுக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக பணம் உங்களோட கையிலே இருக்கும் என்று. ඒ පා කරන්න පුළුවන් අනුග්‍රහයක්. அதை மிதக்க வைக்கிற அந்த அனுக்கிரகம், හෙලවෙන දේ නවත්තන්න පුළුවන් බලයක්. அந்த அசைகிறதை நிறுத்துகிற அந்த வல்லமை ගෝලයෙකුගේ
මනස ඔහු බලවන්තෙක් ඔහු කවදාකවත් තමන්ව දුර්වලයෙක් ලෙස සිතන්නේ නැහැ. சீஷனுடைய உள்ளமானது அவன் வல்லமை உள்ளவனாய் இருக்கிறான், தான் ஒரு பலையினம் உள்ளவன் என்பதை அவன் ஒருபோதும் யோசிக்க மாட்டான். කවදාකවත් ගිහිල්ලා ස්වාමිනී මම හරි දුර්වල මිනිහෙක් මට උපකාර කරන්න කියලා ආශා කරන්න එපා. ஒரு நாள் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் ஆண்டவரே நான் ஒரு பலையினம் உள்ள மனுஷனுக்கு உதவி செய்யும் என்று ஜெபிக்க வேண்டாம். ආண்டවරේ නා ஒரு குப்பை නා ஒரு பாவி යා නෑ. ඔගොල්ලන්ව යේසුස් වහන්සේගෙන් ගොඩට ගත්තට පස්සේ ආයෙ එතන ඉන්න ඕනේ නෑ. ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து உங்களை தூக்கி வெளியில எடுத்த பிறகு நீங்க மீண்டும் மீண்டும் அந்த இடத்துக்கு போக தேவையில்லை. ඔයා පවර්ෆුල් කෙනෙක් ආයෙ මේ පවර්ලස් කෙනෙක් වගේ කතා කරන්න ඕනේ නෑ. நீங்க வல்லமை பொருந்தியவர்கள் வல்லமை இல்லாதவர்களாக பேச தேவையில்லை. ඒක යක්ෂයාගේ ක්‍රමය. அது ඒ பிசாசினுடைய නිසා முறை. ගිහලා දන ගහලා ඔයා ඇඬුවට ඒකයි මම කිව්වේ දෙවියන් වහන්සේ ආනකන් ඔයා අඬනකන් ඔයාට ඒකේ පිළිතුරු හම්බෙන්නේ නෑ. எனவே தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறது உண்டு, நீங்க எவ்வளவு போய் அழுது கொண்டிருந்தாலும் அழுது கொண்டு இருக்கும் வரைக்கும் உங்களுக்குரிய பதில் கிடைக்காது. Please Lord forgive me Lord කියන්න ස්වාමිනී මට සමාව වෙන්න ස්වාමිනී මට උදව් මේ වෙලාවේදී ඔයා නැත්තන් නෑ. ඔයාගේ ආධිපත්‍ය පාවිච්චි කරන්න. මොකද දෙවියන් වහන්සේ ඔයාට දීලා ඉවරයි. ඔයාගේ මූද තමයි දැන් හෙලවෙන්නේ. ඔයා තමයි ඒක නවත්තන්න ඕනේ. எனவே தேவனுடைய சமூகத்தில் போய் ஆண்டவரே என்னை மன்னியும் என்று போய் நீங்க கதறி அழுது கொண்டிருக்க தேவையில்லை. நீங்கள் தான் உங்களுக்கு கொடுத்த அந்த வல்லமையை பயன்படுத்த வேண்டும். உங்க கடல் ஆண்டவர் ஆல்ரெடி உங்களுக்கு வல்லமை கொடுத்துட்டாரு. உங்க கடல் தான் கொந்தளிக்குது. இதுல வேற கடலை கொந்தளிக்கிறது நிப்பாட்டுங்க ஆண்டவரேன்றது இல்ல. நீங்க தான் உங்களுடைய authority உங்களுடைய என்னது பவரை வந்து யூஸ் பண்ண வேண்டும். எத்தனையோ வாட்டி அப்படி கேட்டு கிடைக்கல தானே. කොච්චර මං දෙමළෙන් කියද්ද සිංහලෙන් කියන්නේ හොඳද? කොච්චර වෙලාවක් එහෙම යාඥා කරලා හම්බුනේ නෑනේ. හම්බෙලා තියෙනවද මට අත්ත කියන්න? 100ට කීයක්ද හම්බුනේ? அப்படியெல்லாம் நீங்க ஜெபித்து எத்தனை பேருக்கு கிடைத்திருக்கிறது? எல்லாம் கிடைத்திருக்கிறது. එහෙම හම්බෙන්නේ නෑ. அப்படி கிடைக்காது. එහෙම හම්බෙන්නේ කලාතුරකින්නේ. அது எப்போதாவது ஒரு முறை கிடைக்கும். ඒක කනා chance එකක්. அது வந்து குருட்டு chance. නෑ. ඔයා ආධිපත්‍ය පාවිච්චි කරනකොට ඔයා බලයෙන් යුක්තව කතා කරනකොට ඒක නවතිනවා. நீங்கள் அதிகாரத்தை பயன்படுத்தும் பொழுது வல்லமையாய் நீங்கள் பேசும் பொழுது அது நிறுத்தப்படும். යේසුස් වහන්සේට මුහුද කැළඹුණේ නෑ. இயேசு கிறிஸ்து நடக்கும் பொழுது கடல் கொந்தளிக்கவில்லை. ඔබටයි මුහුද කැළඹුණේ. நீ உங்களுக்கு தான் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. කාටද මුහුද කැළඹුණේ? யாருக்கு கடல் கொந்தளித்தது? යේසුස් වහන්සේට කැළඹුණාද? இயேசு கிறிஸ்துவுக்கு கொந்தளித்துக் கொண்டிருந்தது නෑනේ. இல்ல. යේසුස් වහන්සේ නිදාගෙන හිටියා. இயேசு கிறிஸ்து நித்திரை செய்து கொண்டிருந்தார். ඒ කැළඹෙනකොට නිදාගෙන හිටියේ. கடல் கொந்தளிக்கும் பொழுது அவர் நித்திரை செய்து කවුද கொண்டிருக்கிறார். ටෙන්ෂන් උනේ? யார் டென்ஷன் ஆனது? කවුද ටෙන්ෂන් උනේ? யார் டென்ஷன் ஆனது? කවුද ඒ වෙලාවේ බය උනේ? யார் அந்த இடத்துல பயந்தது? කාගේ කොණ්ඩේද හෙලුනේ? யாருடைய කුඩුම්බි. யாருடைய குடும்பி? சரி. කාගේ කොණ්ඩේද හෙලුනේ? ගෝලයන්ගේ. කවුද බය උනේ? யாருடைய ஈரකොළ නඩගනිச்சு? சீசர்களுடைய. இயேசு சுவாமி பேசாம இருந்தார். அவருக்கு அந்த கடல் கொந்தளிக்கல. යේසුස් වහන්සේ නිහඬව පාඩියේ මේ කැළඹෙන වෙලාවේදී නිදාගත්ත බයිබලයේ කියනවා. ඒතකොට යේසුස් වහන්සේට කැළඹුණේ නෑ. ඔබටයි කැළඹෙලා තියෙන්නේ. කවුද ආධිපත්‍ය පාවිච්චි? යේසුස් වහන්සේ නැගිටලා කාටද තරවටු කරේ? இயேசு கிறிஸ்து எழுந்து யாரை பார்த்து அவர் அதட்டினார்? ඉස්සලාම කාටද තරවටු කරේ? முதல்ல அவர் யாரை அதட்டினார்? උලඟටයි මුහුදටයිද? அவர் காற்றையும் கடலையும் பார்த்து அதட்டினாரா? අයියෝ මගේ ළමයි බයේ ඉන්නේ. ஓ ඉන්න ஸ்டாப். நவத்துவே நே. ஐயோ பிள்ளைகள் எல்லாம் பயந்துருக்கிறேன். ஐயோ நான் தூங்கிட்டேனேடாப்பா. ஓ கொஞ்ச நேரம் அசந்து தூங்கும் போது இத்தனை ப்ராப்ளமா? இருங்க நான் ஸ்டாப் பண்ணுறேன். எலும்புன உடனே திட்டுனது பயந்துருந்தவங்க. නැගිට්ටගම්ම කාටද පැන්නේ? හුස්ම ගන්නවනේ ළමයි. மூச்சு எடுக்கிறீங்களா? හුස්ම ගන්න අය පොඩ්ඩක් wave your hands. හුස්ම ගන්නවනේ. ප්‍රඥාවක් ඉගෙන ගන්නවනේ. ஞானத்தை கற்றுக்கொள்றீங்க தானே? කී දෙනෙක්
කියනවාද ඔයගොල්ලෝ ප්‍රඥාවක් ඉගෙන ගන්නවා. எத்தனை பேர் ஞானத்தை கற்றுக்கொண்டிருக்கிறீங்க என்று මේ சொல்றீங்க වසර ඔබ ගොඩක් දේවල් ලබා ගන්නවා. இந்த வருஷத்துல நிறைய காரியங்களை பெற்றுக்கொள்றீங்க ඔයා චේන්ජ් කරනකොට நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ளும் பொழுது ඔයාගේ ආඥාව වෙනස් உங்களுடைய කරනකොට ஜெபத்தை மாற்றும் பொழுது දෙවියන් වහන්සේ එක්ක තියෙන සම්බන්ධතාවය ඔයා වැඩි කරගන්නකොට தேவனோடு கூட இருக்கிற உறவை நீங்கள் கூட்டிக் கொள்ளும் பொழுது ඔයා ගොඩක් දේවල් ලබා ගන්නවා. அநேக காரியங்களை ඒකට பெற்றுக்கொள்றீங்க ප්‍රඥාවක් ඕනේ. அதற்கு ஞானம் தேவை හලෙලූයා ප්‍රීතියෙන් ඉන්න මේ සභාව ඔබට හැම වෙලාවකදීම මේ සේවය ඔබට ප්‍රඥාව උගන්වනවා. எனவே சந்தோஷமா இருங்க இந்த ஊழியமானது இந்த சபையானது எப்போது உங்களுக்கு ஞானத்தை ඔබේ போதிக்கிறது කැළඹිච්ච මුහුදට ඔබ තමයි අණ කරන්න ඕනේ ඔබේ ආධිපත්‍යය ඔය මත්තත ඔබේ බලය පාවිච්චි කරලා. உங்களுடைய அந்த கொந்தளித்து கொண்டிருக்கிற கடலை அமைதிப்படுத்த நீங்கள் தான் உங்களுடைய வல்லமையை பயன்படுத்த வேண்டும் நீங்கள் தான் பேச வேண்டாம் ඔබ කතා කරන්න ඕනේ. நீங்கள் பேச வேண்டாம் ඔබේ ප්‍රශ්නට ඔබ කතා කරන්න. உங்களோட பிரச்சனைக்கு நீங்க தான் பேச வேண்டாம் පුරුදු වෙලා තියෙන ඔබේ ප්‍රශ්නට අල්ලපු ගෙදර මිනිස්සුත් එක්ක ගිහිල්ලානේ. இந்த பழகி இருக்கிறது வந்து உங்களோட பிரச்சனையை பேசுவதற்கு பக்கத்து வீட்டு மனுஷனையும் கூட்டி கொண்டு போக தான் பழகி இருக்கிறீங்க ඉස්සල්ලාම ස්කූල් එකේ முதல்ல ஸ்கூல்ல ஒண்ணுக்கு போகும்போது ஒருத்தனை கூட்டிட்டு போய் பழகுறோம். அன்னையில இருந்து எந்த பிரச்சனை வந்தாலும் ஒருத்தனை கூட்டிட்டு தான் போறோம். ඉස්සෙල්ලාම ස්කූල් එකේ චුච්චු දාන්න යන්න එකෙක්ව අරගෙන යනවනේ. තනියම යන්නේ නැහනේ. ඒකම පුරුදු වෙලා තියෙනවා. අද වෙනකම් තමන්ගේ ප්‍රශ්නෙට කවුරු හරි එක්කෙනෙක් යන්න ඕනේ. කවුරු හරි එක්කෙනෙක් එක්ක යන්න ඕනේ. කියන්න දෙමු. யாராவது ஒருவர் வர வேண்டும் தங்களோட பிரச்சனைக்கு கூட்டி கொண்டு போக வேண்டும் කාත් එක්ක හරිනේ යන්න ඕනේ. யாராவது ஒருவர் வர வேண்டும் කාත් එක්ක හරි තමයි මැදිහත් වෙන්න ඕනේ. யாராவது தான் வந்து பேச வேண்டும் එයා තමයි කතා කරන්නේ. அவர் தான் பேச මෙයා வேண்டும் තමයි කතා කරන්නේ. இவர் தான் பேச வேண்டும் සමහර ප්‍රශ්න තියෙනවා මං කතා කරාට විසඳෙන්නේ නැහැ. ඔයා කතා කරන්න ඕනේ. ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் நாம் பேசினாலும் தீராது நீங்க தான் பேச ඒ නිසා வேண்டும் තමයි මම කියන්නේ සමහරක් දේවල් වලට යන්න කතා කරන්න ඔයා කියලා. எனவே தான் ஒரு சிலருக்கு நான் சொல்லுவேன் இல்ல நீங்க தான் போக வேண்டும் நீங்க தான் பேச வேண்டும் ඔබ என்று කතා කරන්න ඕනේ. நீங்க பேச வேண்டும் ඒ කියන්නේ ඔබේ ආධිපත්‍ය ඔබ භාවිතා කරන්න ඕනේ. ඔබේ බලය ඔබ භාවිතා කරන්න உங்களோட ඕනේ. அதிகாரத்தை உங்களோட வல்லமையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ බලය පාවිච්චි කරන කෙනෙක්. சீஷனுடைய உள்ளம் என்று சொல்வது வல்லமையை பயன்படுத்துகிற உள்ளம் ඔව් පේත්‍රස් නිර්භීතව කිව්වනේ යේසුස් වහන්සේට ස්වාමිනී මමත් එන්න මට අවසර දෙන්න. பேதுரு தைரியமாக சொல்கிறான் இயேசு கிறிஸ்து நண்டிலே நானும் வருவதற்கு எனக்கு கட்டளையிடும் என்று මොකද මුහුද කැළඹුණේ කාටද? இப்ப கடல் யாருக்கு கொந்தளித்தது ඒගොල්ලන්ට. சீஷர்களுக்கு හිරිහැර වින්දේ කවුද? யாரு வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள் ඒගොල්ලෝ. சீஷர்கள் කවුද අදත් හිරිහැර විඳින්නේ? இன்றைக்கும் யார் வருத்தப்பட்டு கொண்டிருப்பது ඕගොල්ලෝ. நீங்கள் අදත් කාටද මුහුද කැළඹිලා තියෙන්නේ? இன்றைக்கும் யாருக்கு கடல் கொந்தளித்து යේසුස් கொண்டிருக்கிறது වහන්සේටද? இயேசு கிறிஸ்துவுக்கு නෑ යාට එන්න ඕනේ නම් එයා මුහුද පිට පයින් එනවා. அவருக்கு வர வேண்டுமானால் கடல் மேல் அவர் நடந்து வருவார் ඔබ බලය පාවිච්චි කරන්න. நீங்கள் வல்லமையை பயன்படுத்த வேண்டும் මොකද ඔබටයි ඒ බලය දීලා තියෙන්නේ. உங்களுக்கு தான் அந்த வல்லமை ඒ கொடுக்கப்பட்டிருக்கிறது හැම දෙයකටම ඔබටයි ආධිපත්‍ය සහ බලය දීලා තියෙන්නේ. எல்லாவற்றுக்கும் உங்களுக்குள்ள தான் அந்த அதிகாரம் வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கிறது ඔබේ වචන ප්‍රකාශ කරන්න. உங்களோட வார்த்தையை அறிக்கை செய்யுங்க නවත්තන්න සමහරක් දේවල්. ஒரு சிலவற்றை நிறுத்துங்கள் සමහරක් දේවල් වලට විරුද්ධව නැගී සිටින යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ஒரு சில காரியங்களுக்கு விரோதமாக எழுந்து நில்லுங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே මම මේක නවත්තනවා. நான் இதை நிறுத்துகிறேன் මට විරුද්ධව තියෙන මේ බාධාව මම නවත්තනවා. எனக்கு விரோதமாக இருக்கிற தடையை நான் මට நிறுத்துகிறேன் විරුද්ධව තියෙන කඩා වැටීම මම නවත්තනවා. எனக்கு விரோதமாக இருக்கிற இந்த விழுந்து போதலை நான் நிறுத்துகிறேன் මට විරුද්ධව තිබෙන ජොබ්ලස් ඒ කියන්නේ රැකියාවක් විරකියාව මම යේසුස් වහන්සේගේ නාමයෙන් නවත්තනවා. எனக்கு விரோதமாக இருக்கிற தொழில் இல்லாமைகளை நான் நிறுத்துகிறேன் මට විරුද්ධව තිබෙන හිඟකම දිලිඳුකම දරිද්‍රතාවය මම නවත්තනවා යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. எனக்கு விரோதமாக இருக்கிற தரித்திரங்கள் வறுமைகள் ஏழ்மைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிறுத்துகிறேன் ඔබේ බලය පාවිච්චි කරන්න. உங்களோட வல்லமையை பயன்படுத்துங்கள் බලවත් දේ කරන්න පුළුවන් ඔබට. அப்படி செய்யும் பொழுது வல்லமையான காரியங்களை உங்களால செய்ய முடியும் ගෝලයෙක් කියලා කියන්නේ මුහුද පිට පයින් යන්න පුළුවන් තරමට බලයක් ඇති කෙනෙක්. சீஷன் என்று சொல்கிறவன் கடல் மேல் நடக்கிற அளவுக்கு தைரியம் உள்ள ஒரு வல்லமை உள்ள ஒரு மனுஷன் පස්වෙනි කාරණා. ஐந்தாவது காரியம் ගෝලයෙකුගේ මනසේ පස්වෙනි කාරණා. சீஷனுடைய உள்ளம் ஐந்தாவது காரியம் එයා පොයින්ටර් කෙනෙක්. அவன் வந்து ஒரு පොයින්ටර්. ஒரு They are நோக்கத்தோடு pointers. ஒரு பாயிண்டர் அவன் ஒரு நோக்கத்தோடு கூட இருக்கிறவன் They are pointers. එමත් නැත්නම් එයාලා ඇවිල්ලා ඉලක්කයක් ඇති කෙනෙක්. அவன் ஒரு குறிக்கோளோடு கூட இருக்கிற ஒருவன் ඉලක්කයක් ඇති කෙනෙක්. ஒரு குறிக்கோளோடு இருக்கிற ஒருவன் පොයින්ටර් කෙනෙක්. right? මතෙව් 17:27 වෙනි වගන්තය. மத்தேயு 17 அதிகாரம் 27 வசனம்.
නමුත් අප විසින් ඔවුන්ට බාධා නොකරන පිණිස නුඹ මුහුදට ගොස් බිලියක් බා පළමු කොට අස්වෙන මත්ස්‍යයා ගන්න. උගේ කට හැරිය කල ශෙකලක් සම්බවන්නේය. ඒක ගෙන මා සහ නුඹ උදෙසා ඔවුන්ට දෙන්නයි කීසේක. மத்தேயு 17 அதிகாரம் 27 வசனம். ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலாய் இராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார். ஒரு வெள்ளி பணத்தை காண்பாய். அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவளிடத்திலே கொடு என்றார். දැන් යේසුස් වහන්සේගෙන් ඇහුවා පේත්‍රස්ගෙන් ඇහුවා ඔයගොල්ලන්ගේ ආචාර්යන් වහන්සේ බදු ගෙවන්නේ නැද්ද? இப்ப பேதுருவிடத்திலே கேட்கிறார்கள், உங்களுடைய போதகர் அவர் வரி செலுத்துகிறது இல்லையா என்று. පේත්‍රස් කිව්වා ඔව් ගෙවනවා. பேதுரு சொல்றான், இல்ல அவர் செலுத்துவார் என்று. යේසුස් වහන්සේ ළඟට ආවහම යේසුස් වහන්සේ අහනවා පේත්‍රස්ගෙන් ඒගොල්ලෝ මොනවද ඇහුවේ? இப்ப பேதுருவினிடத்தில் இயேசு கிறிஸ்து கேட்கிறார், என்ன அவர்கள் கேட்டார்கள் என்று. බදු ගෙවනවද කියලා ඇහුවා. வரி செலுத்துகிறீர்களா என்று கேட்டார்கள் என்றார். පේත්‍රස්ගෙන් ඇහුවා ඔයා මොකක්ද කිව්වේ? இப்ப பேதுருவினிடத்தில் இயேசு கிறிஸ்து கேட்டார், நீ என்ன பதில் சொன்னீர் என்று. ඔව් ගෙවනවා. ஆம் செலுத்துவோம். ඔව් ගෙවනවා. ඕකේ මේ පොළවේ ඉන්නකම් බදු ගෙවන්න ඕනේ. ஆம் நாங்கள் செலுத்துவோம். அந்த பூமியில இருக்கும் வரைக்கும் வரி செலுத்துவோம். ඒක ගෙවන්න. அதை செலுத்த வேண்டும். එතකොට යේසුස් වහන්සේ කිව්වා ඔව් ඒක හරි. இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அதுதான் சரியானது. මාර බද්දන්නේ ගන්න. நிறைய வரி வசூலிக்கிறார்கள். නෑ. இல்ல ගෙවන්න. நாங்க செலுத்துவோம். දැන් යේසුස් වහන්සේ කිව්වා ඔයා කීප එක හරි. இயேசு கிறிஸ்து சொல்றார், நீ சொன்னது சரி. ඔයාගේ ගෙවීමටයි මගේ ගෙවීමටයි තනක ආශිර්වාදයක් තියලා තියෙනවා. நீர் செலுத்துவதற்கும் நான் செலுத்துவதற்கும் ஒரு ஆசீர்வாதம் ஒரு இடத்திலே வைக்கப்பட்டிருக்கிறது. ඒක තමයි පොයින්ට් එක. அதுதான் அந்த பாயிண்ட். point to point. ඉන්දියාවේ බස් වල යනකොට තියෙනවා සමහරක් බස් ඇවිල්ලා point to point. මේ point එකෙන් ගත්තා නම් ඒ point එකේ තමයි නවත්තන්නේ. இந்தியாவில் ஒரு சில பஸ்ஸஸ் வேலை செய்யும் பாயிண்ட் டு பாயிண்ட் என்று ஒரு இடத்திலே அவர்கள் ஏற்றினால் அடுத்த இடத்துல தான் இறக்குவார்கள். මග නවත්තන්නෙම නැහැ. இடையில எங்கேயும் நிறுத்த மாட்டார்கள். කොහෙවත් නවත්තන්නේ. எங்கேயும் நிறுத்த ඒ மாட்டார்கள். point එකට. அந்த குறிப்பிட்ட இடத்துல தான் நிறுத்துவார்கள். පේත්‍රස්ට කිව්වහම பேதுருவுக்கு சொன்ன உடனே කොතනද තියෙන්නේ? எந்த இடத்துல இருக்கிறது? යන්න මුහුදට நீ அந்த கடலுக்கு போ. බිලියක් බාගන්න. நீ ஒரு தூண்டிலை போடு. මාළුවෙක් කව්වෙනවා. மீன் ஒன்று பிடிக்கப்படும். ඒගේ කටේ කාසියක් දෙවන් වහන්සේ තියලා තියෙනවා. அதனுடைய வாயிலே ஒரு பணம் இருக்கும். ඔව් එහෙ මෙහෙ යන එක්කෙනෙක්. இப்போ එහෙ මෙහෙ යන එක්කෙනෙක්. மீன் வந்து அங்க இங்க போகிறோண்டு. මේ කෝකටද යන්නේ? ඉන්දියන් ඕෂන් එකටද? ඇමරිකන් ඕෂන් එකටද? කියන්නේ எந்த ஓஷனுக்கு போகுது? இந்தியன் ஓஷனா இல்லாட்டி அமெரிக்கன் ஓஷனா? அந்தமானா இந்தமானா எந்த தீவு சொன்னாரு அவரு? அது கேட்க மறந்துட்டேனே. நிலாவெளி பீச்சா மார்பிள் பீச்சா? ඒකමේ නිලාවලි බීච් එකද මාබල් බීච් එකද ඉන්දියන් සාගරයේද පැසිෆික් සාගරයේද කෝකෙද කිව්වේ? කියන්නේ எந்த சமுத்திரத்துல? இது இந்த சமுத்திரமா பசிபிக் சமுத்திரமா? எங்க சொன்னது? கடல் என்று சொன்னாரு. கொஞ்சம் குழப்பமா தான் இருக்கு. கடல் இல்லை, நம்மள சுத்தி குளம் தான் இருக்கு. சில வேளை குளம் அப்ப கூணா தானே வரும், காண வராது. ஓ அறவும் மறந்துருப்பாரு கீழே இருக்கிறது. මුහුද කියලා කිව්වා වැවක් නේ තියෙන්නේ. ආය පොඩ්ඩක් කල්පනා කරලා බලන්න. අපි ඉන්න තැන වැවක් නේ තියෙන්නේ, මුහුදක් නෑනේ. එතකොට මුයන්න වයන්න වැ කොම්බුව නැත්තම් ඇලපිල්ල අමතක වෙලා යේසුස් වහන්සේට. සෝ ආයත් පාරක් කන්ෆර්ම් කරගමු, රීකන්ෆර්ම්. ගොඩක් අය ඔහොමනේ හිතන්නේ. அநேகர் இப்படிதான் நினைப்பார்கள். ඔයාට මෙහෙම තමයි තියෙන්නේ කියලා කිව්වම ඒකට පැහැදිලි පික්චර් එකක් සමහරු ආනවා. ஒரு சிலருக்கு இது இப்படிதான் இருக்கும்னு சொன்னா ஒரு தெளிவான ஒரு படத்தை காட்ட சொல்லுவார்கள். தெளிவான படத்தை காட்டியும் படம் பார்க்க மாட்டாங்க. ரோஷான் அந்த கட்டத்துல கண்ணு மூடி கொள்வாங்க. පැහැදිලි පින්තූරයක් පෙන්වන්න කියලා කියන. පාස්ටර් එකට මට පැහැදිලිව පෙන්වන්න. පැහැදිලි පින්තූරයක්, පැහැදිලි පික්චර් එකක් පෙන්වුවත් ඒ වෙලාවට අස්වාගෙන ඉන්නවා. බලන්න කන්නඩිය ගෙන්න අමතක වෙලා. තාමත් හුස්ම ගන්නවනේ. இன்னும் சுவாசித்துக் கொண்டிருக்கிறீங்களா? மூச்சு හුස්ම எடுக்கிறீங்களா? ඇති සියල්ලෝම
අතහොලවත්වා மூச்சு உள்ள எல்லாரும் கைகளை அசைப்பதாக. Okay, good. Good to see you. යාපත්. පොයින්ට් එකට පේත්‍රස්ට කිව්වහම මුහුදට කියලා එයාගේ ආශිර්වාදය තියෙන ඒ පොයින්ට් එකට එයා ගියා. பேதுருவுக்கு கடலுக்கு போ என்று சொன்ன உடனே தன்னுடைய ஆசீர்வாதம் இருக்கிற சரியான இடத்தை நோக்கி அவன் போனான். ඒ පොයින්ට් එකට ගියා. அந்த பாயிண்ட்டுக்கு போனான். ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ ඔහු නිතරම පොයින්ට් එකට යන කෙනෙක්. சீஷனுடைய உள்ளம் என்று சொல்லும் பொழுது அவன் சரியாக அவன் எப்போதும் அந்த குறிப்பிட்ட பாயிண்ட்டுக்கு போகிற ஒருவன். නුවර යන්න ඕන එක්කෙනා කොළඹ ගිහිල්ලා හරියන්නේ නැහැ. கேண்டி போக வேண்டிய ஒருவன் கிளம்பு போய் பிரயோஜனம் இல்ல. காப்பார் போக வேண்டியவங்க ஜோபூர் போய் சரி வராது. யூ மஸ்ட் கோ டு காப்பார். ඒ පොයින්ට් එකට පේත්‍රස් ගියා. அந்த இடத்துக்கு குறிப்பிட்ட இடத்துக்கு මොකද பேதுரு ඔබ போனான். පොයින්ට් එකට යනකම් ඔබේ මාළුවා දකින්න හම්බෙන්නේ නැහැ. நீங்கள் அந்த குறிப்பிட்ட அந்த பாயிண்ட்டுக்கு போகும் வரைக்கும் உங்களுடைய மீனை உங்களால காண முடியாது. ඒ පොයින්ට් එකට යන්න ගොඩක් අය අපි තට්ටු කරලා ගේනවා. அந்த பாயிண்ட்டுக்கு போவதற்கு அநேகரை தட்டி தட்டி கொண்டு வர තව வேண்டியிருக்கிறது. එකක් එක්ක මම නවත්තනවා. இன்னும் ஒரு காரியத்தை சொல்லி நான் முடிக்க ඊටු போகிறேன். ටික මම ලබන සතිය කියලා දෙනවා. මොකද දැනටමත් වෙලාව හරි. நேரம் சரியாக இருக்கிறபடினாலே மற்ற காரியங்களை நான் வருகிற கிழமைகளிலே பகிர்ந்து கொள்ள போகிறேன். දැන් ඔහු ඇවිල්ලා පොයින්ට් එකට කියන්නේ ඉලක්කයට කියපු තැනට ගියා. இப்பொழுது இவன் அந்த பாயிண்டை நோக்கி அந்த இலக்கை நோக்கி போகிறான். ප්‍රශ්න ඇහුවේ නෑ. கேள்வி கேட்கல. ආය මේ අහගෙන හිටියේ නෑ. அடிக்கடி கேள்வி கேட்டு නිතර கொண்டிருக்கவில்லை. නිතර පරීක්ෂා කරගෙන හිටියේ නෑ. அடிக்கடி அவன் சோதித்து கொண்டிருக்கவில்லை. දෙවියන් වහන්සේගෙන් ඊළඟට හඬක් එනකම් බලාගෙන හිටියේ නෑ. ஆண்டவரிடத்திலிருந்து அடுத்து சத்தம் வரும் வரைக்கும் செய்தி வரும் வரைக்கும் கேட்டு கொண்டிருக்கையில ඒ තැනට ඒ මුහුදනම් ඒ තැනට ගියා. මාළුවෝ කොහෙද ඉන්නේ? මාළුවෝ ගොඩ ඉන්නේ නෑ. அவன் அந்த இடத்துக்கு போறான். கடல் என்று சொன்ன உடனே அந்த கடலுக்கு போறான். மீன்கள் ஒரு நாளும் கரையிலே இருக்காது. මම ගොඩ ඉන්නේ මැරිච්ච මාළු. மீன் செத்த பிறகுதான் கரையில இருக்கும். නේද? පන පිටින් ඉන්නේ නෑනේ. உயிரோடு இருக்கிற மீன் கரையில இருக்காது. ඒගොල්ලෝ වතුරේ තමයි ඉන්නේ. மீன்கள் தண்ணீர்ல தான் இருக்கும். கரையில இருக்காது, உயிரோட இருக்கிறது. சில திரையிலே வரும் செத்ததுகள். ஓகே, දැන් මාළුවා කොහෙද ඉන්නේ? එයා තේරුම් ගත්තා ඒ කොයි මුහුදද කොතනද මං එතන්ට තමයි ගමන් කරන්න ඕනේ. மீன் எங்கே இருக்கிறது, எந்த கடல், அவன் விளங்கி கொண்டான். நான் அங்கத்தான் அந்த இடத்துக்கு தான் போக வேண்டும் என்பதை. ඒ ස්පෙસિෆික් ප්ලේස් එකට ඌ ගියා. அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு அவன் ඒ போனான். පොයින්ට් එකට ගියා. அந்த பாயிண்ட்டுக்கு அவன் போனான். ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ ඔබේ නිසි පොයින්ට් එකට ඔබ ගමන් කරන කෙනෙක් වෙන්න ඕනේ. சீஷனுடைய உள்ளம் என்று சொல்லும் பொழுது உங்களுடைய அந்த சரியான அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு நீங்கள் போகிறவளா இருக்க வேண்டும். අරේ යන්න, அங்க போக, එහෙට යන්න. அங்க போங்க. නෑ මං යන්නේ. இல்ல நான் போக மாட்டேன். මෙහෙට යන්න. இங்க போங்க. නෑ මං යන්නේ. இல்ல நான் போக மாட்டேன். අර ජොබ් එකට යන්න. அந்த தொழிலுக்கு போங்க. නෑ මං යන්නේ. இல்ல நான் போக மாட்டேன். මේ ජොබ් එකට යන්න. இந்த தொழிலுக்கு போங்க. මීට වඩා ගාණක් හම්බෙනවා. இதை விட இன்னும் நிறைய ඔයාට உங்களுக்கு මාර හැකියාවක් තියෙනවා. உங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கு. ඔයාව අපි ගන්නවා. உங்களை நாங்க எடுப்போம். නෑ මං යන්නේ. இல்ல நான் போக மாட்டேன். ඇයි? என்ன காரணம்? පාස්ටර් කියලා තියෙනවා මට යන්න එපා කියලා. பாஸ்டர் எனக்கு சொல்லியிருக்கிறார் போக வேண்டாம் ඒ என்று. නිසා මං යන්නේ නෑ. அதனால நான் போக மாட்டேன். මට යේසුස් වහන්සේ කියලා තියෙනවා නිශ්චිත තැනට යන්න කියලා. இயேசு கிறிஸ்து எனக்கு சொல்லியிருக்கார் சரியான இடத்துக்கு போகும்படிக்கு. ඒක තමයි මම කරන්නේ. அதைத்தான் நான் செய்கிறேன். මේක කරපුවාම වැඩි ගාණක් හම්බෙනවා. இதை செய்தவுடன் நிறைய பணம் கிடைக்கும். මේ රටේ ඉන්න එපා, අර රටට යන්න වැඩියෙන් හම්බෙනවා. இந்த நாட்டுல இருக்க வேண்டாம், அடுத்த நாட்டுக்கு போங்க, அங்க நிறைய பணம் கிடைக்கும். ප්‍රංශයට යන්න ටිකක් වැඩිපුර මේ දවස්වල චුට්ටක් වැඩියෙන් මේ යූරෝ ගන්න පුළුවන්. பிரான்ஸுக்கு போங்க, இந்த நாட்கள்ல கொஞ்சம் அதிகமாக யூரோ எடுக்கலாம். නේද? ලන්ඩන් යන්න ෆවුන්ස් වලට මේ දවස්වල ගාණ වැඩි. நீங்க லண்டன் போங்க, இந்த நாட்கள்ல கொஞ்சம் பவுண்ட்ஸுக்கு இப்போ கொஞ்சம் விலை அதிகம் ඔයාට இருக்கிறது. ඇප්ලිකේෂන් දාපු ගමන් එනවා. ඔයාට දැන් ඇවිල්ලක් තිනවා. යන්න එතනට යන්න. நீங்க அப்ளிகேஷன் போடுங்க, உங்களுக்கு போட்ட உடனே கிடைக்கும், நீங்க போங்க.
නෑ මං යන්නේ. இல்ல நான் போக මං மாட்டேன். යන්නේ USA විතරයි. நான் USA மாத்திரம் தான் போவேன். මං යන්නේ එතන විතරයි. நான் அங்க මොකද மாத்திரம் මගේ ප්ලේස් එක ඒක. என்னுடைய இடம் அது. ඒක හැරෙන්න මම වෙන මොකුත් කරන්නේ නෑ. அதை தவிர நான் வேற ஒன்றும் செய்ய மாட்டேன். ඕක තමයි මගේ පොයින්ට් එක. அதுதான் என்னுடைய பாயிண்ட். පාස්ටර් කියලා තියෙනවා මට එහෙ යන්න කියලා. பாஸ்டர் எனக்கு சொல்லிருக்காரு அங்க போகும்படிக்கு. මම ඕක වෙනස් කරන්නේ නෑ. அதை நான் மாற்ற மாட்டேன். කවුරු කිව්වත් වෙනස් කරන්නේ නෑ. யார் என்ன சொன்னாலும் மாற்ற மாட்டேன். ගොඩක් අය ඇවිල්ලා කවුරු හරි කියපු දෙයක් අහලා වෙනස් වෙලා ඔය ඉන්න. ஒரு சிலர் வந்து விடுவார்கள், ஆனாலும் யாராவது சொன்ன வார்த்தைகளை கேட்டு தங்களை மாற்றிக்கொள்ளாமல் அப்படியே இருப்பார்கள். මිසරයෙන් එනකොට ඔක්කොම අරගෙන මේනා. எகிப்திலிருந்து வரும்பொழுது எல்லாரையும் கூட்டிக் கொண்டு வருவார்கள். ආබ්‍රහම් අරගෙන ආවා වාගේ ලොත්ව ගොඩක් අය අරගෙන මේනා. ஆபிரகாம் லோத்தை கூட்டிக் கொண்டு வந்தது போல அநேகர் ஒரு சிலவற்றை கூட்டிக் கொண்டே வருவார்கள். එතනින් එහාට පැවතීමක් නෑ. அதுக்கு பிறகு எந்த ஒரு நிலைத்திருத்தலும் இருக்காது. One day you are going to lost everything because ඔයත් එක්ක ලෝත් ඉන්න නිසා. ஒரு நாள்ல நீங்க எல்லாவற்றையும் இழந்து விடுவீர்கள், காரணம் உங்களோடு லோத்தை நீங்க வைத்திருக்கிறபடினால். ඒ නිසා පරිස්සම් වෙන්න. எனவே கவனமாயிருங்க, පරිස්සම් වෙන්න. கவனமாயிருங்க. පොයින්ට් එකට යන්න පුරුදු වෙන්න ඕනේ. பாயிண்ட்டுக்கு போக பழகுங்க. අත උස්සලා කියන්නේ මේ අවුරුද්දේ මම මගේ පොයින්ට් එකට යනවා. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க, இந்த வருஷத்துல எனக்குரிய பாயிண்ட்டுக்கு நான் போவேன். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே මම කැප වෙනවා මගේ පොයින්ට් එකට යන්න. என்னை நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்னுடைய பாயிண்ட்டுக்காக போகும்படிக்கு. ඒක මම වෙනස් කරන්නේ නෑ. அதை நான் ஒரு நாளும் மாற்ற மாட்டேன். කවුරු නිසාවත් මම වෙනස් කරන්නේ නෑ. யாருக்காகவும் அதை மாற்ற மாட்டேன். මොන තත්ත්වය නිසාවත් මම වෙනස් කරන්නේ නෑ. எந்த நிலைமைக்காகவும் நான் அதை மாற்ற මොන மாட்டேன். මුදල නිසාවත් මම වෙනස් කරන්නේ නෑ. எந்த பணத்துக்காகவும் அதை நான் மாற்ற ගෙවි மாட்டேன். මොන තරම් වැඩි වුණත් මම වෙනස් කරන්නේ නෑ. செலுத்த வேண்டிய தொகை எவ்வளவு அதிகமாக இருந்தாலும் அதை நான் மாற்ற மாட்டேன். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே මගේ නිශ්චිත මාළුවා දකින ඒ මූදට ඒ පොයින්ට් එකට මම යනවා යේසුස් වහන්සේගේ නාමයෙන්. என்னுடைய சரியான மீன் இருக்கிற அந்த கடலை நோக்கி அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு நான் போவேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. තප්පර 30ක ආත්මෙන් පිරියන්නේ භාෂාව කතා කරන්න. 30 நொடிகள் ஆவிலே நிறைந்தவர்களாக அந்நிய பேச රිමෂන්දේ රිබියන්දරබ රිහන්දරමක්කර රිබන්දුරු මුෂන්දේ රයිමුතුරු මුෂරරියන්දරබ රිබන්දුරු මුෂන්දේ රිබියක්කර රිමන්දරම රයිමුතුරු මහන්දරම ශිරරියන්දේ රිබන්දී රිබියක්කර මහන්දරම ෂන්දේ රුමන්දුරු මුෂරරියන්දරබ හිපාරමහන්දරමක්කර රියන්දේ රිෂ්චිත රිබියන්දරම ෂන්දුරබ හිරලමන්දුරු මියන්දරබ ස්තුති වේවා මහිමය වේවා ගෞරවය වේවා நமஸ்கார வேவா சுவாமினி ඔබට ஸ்துதி நன்றி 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 இயேசப்பா உம்மை துதிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் ஹalleluya අත්පොළ සන්නාදයක් දී ස්වාමින් වහන්සේට ප්‍රශංසාවක් රැගෙන கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். අද දවසේ අවසාන පොයින්ට් එක இன்றைக்கு எங்களுடைய கடைசி குறிப்பு 6 වෙනි කාරණාව 6வது காரியம். අල්ලන්නෙක් ගෝලයෙකුගේ මනස කියලා කියන්නේ අල්ලන්නෙක්. there's a catcher. they are a catcher. சீஷனுடைய உள்ளமானது பிடிக்கிறவனாய் இருக்க வேண்டும். ඔහු අල්ලන catcher කෙනෙක්. அவன் பிடிக்கிறவனாய் இருக்க வேண்டும். මිස කෙනෙක් නෙමෙයි. அவன் மிஸ் பண்ணுகிறவனாய் அல்ல, catch කරන කෙනෙක්. பிடிக்கிறவனாய் இருக்க வேண்டும். අල්ලන කෙනෙක්. பிடிக்கிறவனாய் இருக்க வேண்டும். මේ 27ම මේ පදේම இந்த 27ஆம் வசனத்தில බලන්න යේසුස් වහන්සේ යාට කියපු පොයින්ට් එකට ගියා. පේත්‍රස් ගියා. இயேசு கிறிஸ்து அவனுக்கு சொன்ன அந்த பாயிண்ட்டுக்கு அவன் போகிறான். ඒ මුහුදට ගියා. அந்த கடலுக்கு போகிறான். ඒ විතරක් නෙමෙයි. அது மாத்திரமல்ல, ඔහුට යේසුස් වහන්සේ කිව්වා මුහුදට ගොස් බිලියක් බා පළමු කොට 80 වෙන මත්ස්‍යයා ගන්න. ඉස්සල්ලාම අහුවෙන කෙනාව ගන්න. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், don't miss කරගන්න එපා. நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடி என்று. අද මිස් பண்ண வேணாம். ඒක මිස් කරගන්න එපා. පළවෙනි මාළුවා මිස් කරගෙන ඊට පස්සේ දෙවෙනි එක්කෙනා එනකම් බලාගෙන ඉන්න එපා. முதலாவது மீனை மிஸ் பண்ணிவிட்டு அடுத்த மீன் ரெண்டாவது மீன் வரும் வரைக்கும் காத்திருக்க வேண்டாம். අර සමහරව ගිහිල්ලා මේ මොකක් හරි ෆන්ක්ෂන් එකේ ගිහිල්ලා ඉස්සල්ලාම ඩ්‍රින්ක් එක ගේනකොට ලැජ්ජාවට ඉන්න ගාගෙන சிலர் வந்து ஒரு சில ஃபங்க்ஷனுக்கு போய் மட்டும் ஸ்க்ரீன் එක දෙන්න චුඩා මේ ஒரு சில ஃபங்க்ஷனுக்கு போய் முதலாவது ட்ரிங்க் வரும்போதே இருந்துரும் அப்புறம் ரெண்டாவது வராது. எங்கடா ஆள காணல, எங்கடா கொண்டு வர்றேன்னா காணல කෝ ගේනවා කිව්ව තාම නෑ, තාම තේක නෑ, නෝටි. naughty, always you naughty නිසා.
මාළුවා අල්ලගන්න. ඒක අතාරින්න එපා. முதலாவது மீனை பிடித்து கொள்ளுங்க, அதை விட வேண்டாம். ඒක අල්ලගන්න. එයාගේ කටේනේ තියෙන්නේ. அந்த மீண்ட வாயில தான் இருக்கு. යේසුස් වහන්සේ කිව්වා පළවෙනි මාළුවා අල්ලගන්න එයාගේ කටේ තියෙනවා. முதலாவது மீனை பிடி, அந்த முதலாவது பிடிக்கிற மீண்ட வாயில தான் இருக்கும். පේත්‍රස් ඇල්ලුවාද නැද්ද? பேதுரு பிடித்தானா இல்லையா? ඇල්ලුවාද නැද්ද? அவன் மீனை பிடித்தானா இல்லையா? ලොස්ට් කරගත්තේ නෑනේ. அவன் அதை இழந்து போக இல்ல, ඒක ඇතෑරියේ නෑනේ. அதை விட இல்ல, ඒක මිස් කරගත්තේ அதை නෑනේ. மிஸ் பண்ண இல்ல, අල්ලගත්තා. பிடித்து கொண்டான். ගෝලෙක් කියලා කියන්නේ අල්ලගන්න පුළුවන් මනසක් තිබෙන්නට ඕනේ. சீஷன் என்று சொல்லுகிறவன் பிடித்து கொள்ளுகிற உள்ளத்தை உடையவனாய் இருக்க வேண்டும். කී පාරක් ඔබ දෙවියන් වහන්සේගේ වචනය ඇත எத்தனை முறை நீங்கள் தேவனுடைய வார்த்தையை விட்டு இருக்கிறீங்க? කී පාරක් ඇතෑරලා තියෙනවා. எத்தனை முறை நீங்க வார்த்தையை விட்டு இருக்கிறீங்க? මොනතරම් සත්‍යතාවයන් ආවත් எவ்வளவு சத்தியங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும், මොනතරම් ආත්මික දේ ලැබුණත් எத்தனை ஆவிக்குரிய விஷயங்கள் உங்களுக்கு கிடைத்தாலும், සමහර ඔය නිදා ගන්න. ஒரு சில அந்த நேரத்துல நித்திரை செய்வார்கள், ඔය නිදා ගන්න. அப்படியே தூங்கி கொண்டிருப்பார்கள், නිදා ගන්න. தூங்குவார்கள். සමහරු රෑ දවල් දෙකේ අවදි වෙලා ආගෙන ඉන්න. ஒரு சிலர் இரவு பகல் எல்லாம் விழித்திருந்து வார்த்தையை கேட்டு கொண்டிருப்பார்கள். සමහරු හොන්දට කාලා ඒ ටයිම් එකේ නිදිය ගන්න. ஒரு சிலர் நல்லா சாப்பிட்டு விட்டு வந்து அந்த டைம்ல நித்திரை செய்வார்கள். ගොර ඇදලා සමහර මන් දැකලා තියෙනවා Zoom එකේ ඇදගෙන වැටෙනවා. මං යාක්ෂා කරනවා වැටිලා කැඩිලාම යන්න ඕනේ කියලා. ஒரு சிலர் பார்த்திருக்கிறேன் Zoomல நித்திர கொண்டு அப்படியே விழுந்துருவாங்க. ஏதோ யுத்திகஸ் கீழே விழுந்த உடனே பவுல் கூப்பிட்டு சுகமாகினமா நான் எல்லாம் சுகமாக்க மாட்டேன். யுத்திகஸ் ඇවිල්ලා අයිතිකු මොකද අයිතිකු සිංහලத்துல வந்து யுத்திகස් ඇවිල්ලා දේශනා කරගෙන ඉන්නකොට උ නිදාගෙන වැටුණා. ඕගොල්ලෝ වැටුණා මන්න නැගිටලා තුන්වෙනි තට්ටුවේ ඉඳලා වැටුණා හතරවෙනි තට්ටුවේ ඉඳලා වැටුණා යාඥා කරලා සුව කරයි කියලා හිතන්න එපා. යුද්ධෙට නැති කඩුව කොස් කොටන්නද? நீங்க எல்லாம் தூங்கி கீழே விழுந்ததுக்கு அப்புறம் ஜெபிப்பேன்னு மட்டும் யோசிக்காதீங்க. யுத்தத்துக்கு இல்லாத பட்டயம் பிலாக்கா வெட்டுறதுக்கா? අල්ලගන්න කෙනෙක්. பிடித்து கொள்ளுகிற ஒருவன். දෙවියන් වහන්සේගේ සත්‍යතාවය ලැබෙන හැම වෙලාවකදීම අත උස්සලා ඒක ලබා ගන්න. தேவனுடைய சத்தியத்தை பெற்றுக்கொள்கிற எல்லா சந்தர்ப்பங்களிலும் கரங்களை உயர்த்தி அதை நீங்கள் பிடித்துக் கொள்ளுங்கள். ඔය පාඩුවේ ඉන්න එපා නිකන් ගල් පිළිම වාගේ. கல் சிலைகளைப் போல் அப்படியே சும்மா பார்த்து கொண்டிருக்க வேண்டாம். නෑ ලබා ගන්න. பெற்றுக்கொள்ளுங்கள். තමන් සතු කරගන්න. உங்களுக்கு அந்த வார்த்தையை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். ඔහු අල්ලගත්තා. இவன் பிடித்து கொண்டான். ඒ මාළුවාම අල්ලගත්තා. அந்த குறிப்பிட்ட மீனை பிடிக்கிறான். ඒ කෙනාම අල්ලගත්තා. அந்த சரியான அந்த நபரை அவன் பிடிக்கிறான். ඇතරියේ නෑනේ. விடவில்லை. ඒ පළවෙනි මාළුවා පළවෙනි එක්කෙනාම අල්ලගත්තා. முதலாவது மீன், அந்த முதலாவது மீனை அவன் பிடித்தான். එයාව යවලා පස්සේ බලමු රතු පාටින් යනවනේ. ටයර් තාම කහ පාටයිනේ. ඒක නිසා ඒකත් කොළ පාට වෙනකන් චුට්ටක් බලන් ඉඳිමු. அது ரெட் கலர்ல தானே போகுது, இன்னும் டயர் வந்து மஞ்சள் கலர்ல தானே இருக்கு. அது கருப்பா மாறுற வரைக்கும் கொஞ்ச நேரம் விட்டு தான் பார்ப்போமே, விட்டு தான் பிடிப்போமே. ඇතාරලා බලමුකෝ. නෑ. ගෝලයෙකුගේ මනස හැම වෙලාවකදීම ඔහු අල්ලගන්න කෙනෙක්. சீஷனுடைய உள்ளம் எந்த சந்தர்ப்பத்திலும் பிடித்து கொள்கிறதா இருக்கிறது. அது ගොඩක් අය කාව හරි අල්ලගන්න උපරිම උපර වැටි දානවා. இன்றைக்கு யாரையாவது பிடித்துக் கொள்வதற்கு முடிந்த சூழ்ச்சிகள் எல்லாம் செய்வார்கள். போட வேண்டிய අතන 68 මායම් போடுவாங்க. දාන්න ඕන ඔක්කොම ටික දාගන්න. දාන්න පුළුවන් හැම කැටයමක්ම දානවා. போட முடிந்த எல்லா மாயத்தையும் போடுவார்கள். නෑ මම කතා කරන්නේ ඒක නෙමෙයි. நான் பேசுவது அதை குறித்து அல்ல. ඔබට හැකියාවක් තියෙන්නට ඕනේ දෙයක් අල්ලගන්න. உங்களுக்குள் ஒரு திறமை இருக்க வேண்டும், ஒன்றை பிடித்துக் கொள்ளுகிற. ඔබේ ආශිර්වාදය අල්ලගන්න. உங்களுடைய ஆசீர்வாதத்தை பிடித்துக் கொள்ளுகிற. ඒක අතාරින්න එපා. அதை விட்டு விட வேண்டாம். ඒකට මහන්සි වෙන්න. அதற்கு நீங்கள் பிரயாசப்படுங்க. ඒ අල්ලගන්න බිලිය දකින්නකන් ඒ කියන්නේ මාළුවා ඒක දකින්නකන් දාන්න උත්සාහ කරන්න. நீங்கள் போடுகிற அந்த தூண்டிலே அந்த மீன் காணும் வரைக்கும் நீங்கள் போட்டுக்கொண்டே இருங்கள், முயற்சி எடுங்கள். රැකියාවන් ඔගොල්ලෝ කරන්නේ එකයිනේ. එක රස්සාවයිනේ කරන්නේ. நீங்க ஒரு தொழில் தானே செய்து கொண்டிருக்கிறீங்க.
ඒ වුණාට ඇප්ලිකේෂන් කීයක් දානවද? CV කීයක් දානවද? ஆனாலும் உங்களுடைய அந்த அப்ளிகேஷன்ஸ் எத்தனை பேருக்கு நீங்க சிவி அனுப்புறீங்க? කොච්චර කම්පැනිස් වලට දානවද? எத்தனை கம்பெனிஸ்க்கு அனுப்புறீங்க? ඔයගොල්ලෝ කම්පැනි 100කට දාලා நீங்க 100 கம்பெனிஸ்க்கு போட்டு 100ම ඔයගොල්ලන්ට ආවොත් 100 கம்பெனிஸ்ல இருந்து உங்களுக்கு ரிப்ளை வருமானால் වැඩ කරන්න පුළුවන්ද කියන්නකෝ? உங்களால வேலை செய்ய முடியுமா? බෑනේ. முடியாது. වැඩ කරන්නත් බෑ. வேலை செய்யவும் முடியாது. සෙලෙක්ට් කරගන්න බැරුව මැරෙනවා. நீங்க எதை போவது என்று செலக்ட் பண்ணிக்கொள்ள முடியாமல் செத்து போவீர்கள். මේකේ පාටි අඩි වෙනකොට අපරාධය අරක මිස් කරගත්ත කියලා පපුව පැලෙනවා. இந்த இடத்துல சம்பளம் குறைவா இருக்கும் பொழுது அநியாயம் அதை நான் இழந்து விட்டேன் என்று கூட நெஞ்சு வெடிக்கும். නේද? පෙපිරෙනවා. 100ක් දැම්මට 99ක් රිජෙක්ට් වෙනවා. ඔබට ඕන එකයි හම්බෙන්නේ, ඔබට එකයි කරන්න පුළුවන්. 100 ඇප්ලිකේෂන් போட்டதுக்கு 99 ரிஜெக்ட் ஆகும். ஒன்று தான் கிடைக்கும். அந்த ஒன்று காண்ற வரைக்கும் போட்டு கொண்டு இருக்கணும். 2 ரிஜெக்ட் ஆகும் போதே මං ආයෙ දාන්නේ. 2ක් ප්‍රතික්ෂේප වෙනකොටම ඔබ කරන්න යන්නේ එකයි. 100ක් ඔබ දානවා 99ක් රිජෙක්ට් වෙනවා. ඔබේ ඒ එක දකින්නකන් අනිවාර්යයෙන්ම ඔබ දාන්න ඕනේ. 2ක් රිජෙක්ට් වෙනකොටම මිනිස්සුන්ගේ මූණ ජම්බෝ ගෙඩිය වගේ රතු වෙලා. ඔබේ දේ ඔබේ මාළුවා දකින්නකන් ඔබේ ආශිර්වාදයේ තියෙන එක අල්ල ගන්නකන් වැඩ කරන්න. உங்களோட ஆசீர்வாதம் இருக்கிறதே நீங்கள் காணும் வரைக்கும் அதை பிடித்து கொள்ளும் வரைக்கும் வேலை செய்யுங்கள். වැඩ කරන්න. வேலை செய்யுங்க. ඒක මේන්ටන් කරන්න. அதை நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்க. වෙනස් විදියකට හොයන්න. அதை வேறு வித்தியாசமாக நீங்கள் தேடுங்கள். එන්නේ නැහැ කියලා ඉන්න එපා. வரையில என்று சொல்லி கொண்டிருக்க வேண்டாம். ඔබ වෙනස් කරගන්න. මොකද මාළු එන්නේ නැත්තේ ඔබේ හැම ඒ කියන්නේ ඔබ අල්ල ගන්න ක්‍රමය වැරදි. அந்த மீன் பிடிபடாமல் இருப்பது, மீன் வராமல் இருப்பது, நீங்கள் போடுகிற அந்த இறை நீங்கள் பிடிக்கிற விதம் தவறானது. ඒක වැරදි ඇති. அதுல ஏதாவது தவறு இருக்கலாம். ඒක රස නැතුව ඇති. அது சுவையாக இல்லாமல் இருக்கலாம். ඒක ඇස් වලට මේ ප්‍රියමනාප නැතුව ඇති. கண்களுக்கு பார்வைக்கு அது பிரியமா இல்லாமல் இருக்கலாம். ඒක මොනතරම් රස වුණත් ඒක ඩිස්ප්ලේ නෑ. அது எவ்வளவு சுவையாக இருந்தாலும் டிஸ்ப்ளே இல்லாமல் இருக்கலாம். රස නෑ. ருசி இல்ல. ඒ නිසා එන්නේ නෑ. எனவே வர்றது இல்ல. එතකොට ඒක වෙනස් කරගන්න. அதை மாற்றுங்க. ඒ මාළුවාව අල්ල ගන්නකම් වෙනස් කරගන්න. அந்த மீன் பிடிபடும் வரைக்கும் நீங்கள் மாற்றுங்கள். පොල් විකුණනවා. தேங்காய் விக்கிறோம். සල්ලි හම්බ අඩු වෙනකොට දෙල් විකුණනවා. இப்ப பணம் குறையும் பொழுது விக்கிறோம். ඊරපිලාකා හැලිය උලාකා. ඊට පස්සේ දෙල් විකුණනවා. ඒක හරි ගියේ නැති වෙනකොට ඔන්න පොලොස් විකුණනවා. இப்ப அதுவும் சரி வராத பொழுது පිලාකා. මොනවා හරි එකක් මාරු කර කර කරගෙනම ඉන්නවා. எதையாவது ஒன்றை மாற்றி மாற்றி செய்து கொண்டே இருக்கிறோம். නෑ ඔබ දාන එක සෙට් වෙලා නෑ. ඒක පොඩ්ඩක් වෙනස් කරගන්න. நீங்க போட்டிருப்பது செட் ஆகல, கொஞ்சம் மாற்றி நீங்கள் யோசிங்க. කම්පැනි එක නෙමෙයි ඔබ වෙනස් කරගන්න. கம்பெனி அல்ல, உங்களை கொஞ்சம் மாற்றுங்க. පේන විදියට පොඩ්ඩක් ඉන්න. பார்க்கிற விதத்துல கொஞ்சம் இருங்க. පේන විදියට ඉන්න කියලා කියන්නේ මේ බොස් වාතේ දාගන්න පේන විදියට නෙමෙයි. தெரியிற மாதிரி இருங்கன்ற உடனே இருக்கிற கன்றாவி எல்லாத்தையும் பூசிட்டு போய் பொஸ்ஸுக்கு தெரியிற மாதிரி அந்தால கைக்குள்ள போடுறதுக்கு பாஸ்டர் சொல்லி கொடுத்துட்டாரு. அப்புறம் நான் பிள்ளையான உபதேசத்தை டீச் பண்ணனேன்ட்டு இதில் வேற யூடியூப்பில் போட்டு என்னையே கிழிப்பாங்க. මම වැරදි ගැන්වීමක් කරා කියලා ඊට පස්සේ YouTube එකේ දාලා මාව ආමගායි. මේ කෑල්ල විතරක් කපලා දාලා. නෑ. ඔගොල්ලන්ගේ ක්‍රමය ඒ මාළුවා දකින්නකම් ඒ තමන්ගේ කෙනා දකින්නකම් ඒ කියන්නේ අල්ල ගන්න පුළුවන් தக்ஷதாවක් තිබුණා. எனவே அந்த சீஷனுக்கு அந்த உள்ளமானது, சீஷனுடைய உள்ளமானது தன்னுடையதை காணும் வரைக்கும், அந்த மீனை பிடிக்கும் வரைக்கும் அதை அவன் விடாமல் பிடித்து கொண்டிருந்தான். ආමෙන්. මම අද ඔයගොල්ලන්ට ආශා කරනවා. බොහෝ දේවල් ඔබ මේ වසරේ අල්ලගන්න යනවා. இன்றைக்கு நான் உங்களுக்காக ஜெபிக்க போறேன். அநேக காரியங்கள் இந்த வருஷத்துல நீங்கள் பிடித்துக் கொள்ள போகிறீர்கள். ඉතුරු කරුණු ටිකත් මට කියලා දෙන්න ආසයි. නමුත් ඔබගේ කාලය ගොඩක් අය රාත්‍රී ඕස්ට්‍රේලියාවේ ඉන්න අය පාන්දර දැන් ඒගොල්ලන්ට 2:00මාරයි. මැලේසියාවේ ඉන්න අයට රාත්‍රී 12යි මේ වෙලාව.
எனவே இன்னும் மற்ற காரியங்களையும் எனக்கு சொல்லலாம். ஆனால் இப்போது ஆஸ்திரேலியாவில் இருக்கிறவர்களுக்கு இப்பொழுது விடிய காலையாக இருக்கிறது, மலேசியாவில் இருக்கிறவர்களுக்கும் இரவு நேரமாக இருக்கிறது. අපිට තාම 9:05 වුණාට. எங்களுக்கு இன்னும் 9 மணியாக இருக்கிறது. නමුත් අනිත් රටවල් වල ඉන්න අයට වෙලා ගිහිල්ලා තිබෙනවා. மற்ற நாடுகளில் இருக்கிறவர்களுக்கு நேரம் போயிருக்கிறது. ඔමාන් වල ඉන්න අය අපිට වඩා පල්ලෙහෙන් ඉන්නේ. ඒ නිසා ඔයගොල්ලන්ට ඉන්න පුළුවන්. ஆனால் ஓமான்ல இருக்கிறவங்க எங்களை விட கொஞ்சம் நீங்க முன்னால இருக்கிறீங்க, அதனால පින්නාල இருக்கிறீங்க. අපි තමයි ඉස්සරහට ගිහින් ඉන්නේ. பின்னால இருக்கிறீங்க, அதனால நீங்க இருக்கலாம், பிரச்சனை இல்ல. ඔමාන් අයට විතරක් මම අද තනියම දේශනා කරනවා. ஓமான்ல இருக்கிறவர்களுக்காக மாத்திரம் நான் ඔමාන් are you ready? ආන්න readyද? Okay. ඉතුරු කාරණා කීපය මම ලබන සතියේ ඔයගොල්ලන්ට උදෑසනත් හවසත් කියලා දෙන්නට යනවා. எனவே மற்ற காரியங்களை நான் வருகிற ஆராதனையிலே வருகிற கிழமை காலை மாலை ஆராதனையிலே நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ගෝලයෙකුගේ මනස අපි අද කරුණු 6ක් ඉගෙන ගත්තා. சீஷனுடைய உள்ளத்தை குறித்து 6 காரியங்களை கற்றுக்கொண்டோம். ඉලක්කයක් හරහා ඔබ ගමන් කරන්නට ඕන. ஒரு இலக்கை நோக்கி நீங்கள் போக வேண்டும். අල්ලගන්නෙක් වෙන්නට ඕනේ. பிடிக்கிறவனாய் இருக்க අද வேண்டும். ගොඩක් වෙලාවට අල්ලගන්න බැරි නිසා ගොඩාක් දේවල් ඔබට ලොස්ට් වෙලා තිබෙනවා. இன்றைக்கு உங்களால சரியாக பிடிக்க முடியாதனால நீங்கள் நிறைய காரியங்களை இழந்திருக்கிறீங்க. ඔබගේ නිශ්චිත මාළුවාව අල්ලගන්න බැරුව තාමත් දඟලන අය. உங்களுடைய சரியான மீனை பிடித்து கொள்ள முடியாமல் இன்னும் தடுமாறி கொண்டிருக்கிற நீங்க, තාමත් ඔබේ පොයින්ට් එකට යන්න බැරුව තාමත් දඟලන අය. உங்களுடைய அந்த சரியான பாயிண்டை நோக்கி போக முடியாமல் இன்னும் தடுமாறி கொண்டிருக்கிற நீங்க, වෙනසක් කරගන්න ඕන අය. மாற்றத்தை ஏற்படுத்தி கொள்ள தேவையானவர்கள் ඔබේ දෑත් ඉහළට ඔසවන්න. உங்களுடைய கரங்களை உயர்த்துங்கள். ඔබේ නිශ්චිත මාළුවාව තාමත් අල්ලගන්න බැරුව ඉන්න. உங்களுடைய அந்த சரியான அந்த குறிப்பிட்ட மீனை இன்னும் பிடிக்க முடியாமல் இருக்கிறவர்கள் ඔබේ දෑත් ඉහළට ඔසවන්න. உங்களுடைய கரங்களை உயர்த்துங்க. අද මා ඔබට ආරක්ෂා நான் කරන්නට. இன்றைக்கு உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். ඔබ ප්‍රඥාව පාවිච්චි කරලා මේ වසරේ ඔබ අල්ලගන්න පුද්ගලෙක් බවට පත් වෙනවා. இந்த வருஷத்திலே ஞானத்தை பயன்படுத்தி நீங்கள் பிடித்துக் கொள்கிற ஒரு மனுஷனாய் மாற போகிறீர்கள். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් ඔබේ දෑත් මට පේන පරිදි ඔසවා තබන්න. உங்களுடைய கரங்களை எனக்கு தெரிகிற மாதிரி நீங்கள் உயர்த்தி காட்டுங்கள். රිමා ශන්දේරිපි අන්දරවා රිමන්දුරු බුෂරරි අන්දරවා රිෂතරි අන්දරවා කරරි බන්දුරු මුෂන්දේ සුති වේවා සුති වේවා ගෞරවය වේවා දෙවි සමිදානනි ඔබට මහිමය වේවා ඔබට නමස්කාර වේවා හුරියලම ශන්දේරිපි අන්දරවා රයිමුතුරු මුෂරරි අන්දරවා රිහන්දරවා කරරි බන්දුරු මුෂන්දේ හිමා රබහන්දරම ශරරි අන්දරවා සුති වේවා සුති වේවා මහිමය වේවා දෙවි සමිදානනි ஹalleluya ஹalleluya பியானனி ஜீவமான தேவியான் வහන්සේ பிதாவே ஜீவனுள்ள தேவனே යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே පොළවේ යේසුස් වහන්සේ මට දී ඇති ආධිපත්‍යයට இந்த අනුව பூமியிலே இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்திருக்கிற அதிகாரத்தின்படி අද මේ සෙනගටම ආරක්ෂා කරනවා. ஆண்டவர் இந்த நாளில் இந்த மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ස්වාමිනේ ඔවුන්ගේ නිශ්චිත ආශිර්වාදයේ තිබෙන තැනට යන්න සහ ඒ නිශ්චිත ආශිර්වාදයේ තිබෙන ස්ථානය විවෘත කරගන්නට ஆண்டவரே, இவருடைய சரியான குறிப்பிட்ட ஆசீர்வாதம் இருக்கிற இடத்தை நோக்கி இவர்கள் போவதற்கும் அந்த இடத்தை சரியான இடத்தை திறந்து கொள்வதற்கும் යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே අද මම ආශිර්වාද இந்த කරනවා. நாளிலே நான் ஆசீர்வதிக்கிறேன். අල්ලා ගැනීමේ හැකියාව பிடித்து கொள்ளுகிற அந்த திறமை යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே අද මා නිදහස් இன்றைக்கு කරනවා. விடுதலை செய்கிறேன். නිදහස් කරනවා. விடுதலை செய்கிறேன். නිශ්චිත ස්ථානයට ඉලක්කයට ගමන් කරන්නට குறிப்பிட்ட அந்த இலக்கை நோக்கி இவர்கள் பயணிப்பதற்கு යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே අද මා ආශිර්වාද කරනවා. அந்த நாளை ஆசீர்வதிக்கிறேன். ඔවුන්ට නිසි ප්‍රඥාව නිදහස් කරනවා. ஆண்டவரே, சரியான ஞானத்தை விடுதலை செய்கிறேன். සිහි කල්පනාව නිදහස් කරනවා. ஆண்டவரே, சரியான ஏற்ற சிந்தையை நான் விடுதலை செய்கிறேன். වෙනස් කිරීමේ හැකියාව නිදහස් කරනවා. எல்லாவற்றையும் மாற்றுகிற திறமையை விடுதலை செய்கிறேன். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே අඛණ්ඩව වැඩ කරන්නට ආශිර්වාද කරනවා. தொடர்ச்சியாக வேலை செய்யும்படிக்கு நான் ஆசீர்வதிக்கிறேன். මේ වසරේ ඔවුන්ට නියමිත ඒ නිශ්චිත මාළුවා අල්ලා ගන්නට නිශ්චිත ආශිර්වාදයට ඔවුන් යන්නට යේසුස් වහන්සේගේ නාමයෙන් මා ආශිර්වාද කරනවා. இந்த வருஷத்தில் இவர்களுக்கென்று நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த சரியான மீனை பிடித்துக் கொள்வதற்கு அந்த ஆசீர்வாதத்தை நோக்கி கடந்து செல்வதற்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். යේසුස් වහන්සේගේ නාමයෙන් இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே දැන් ස්වාමිනේ ඔබගේ ආනුභාවය මේ සෙනග කරේ මා ක්‍රිස්තුස් යේසුස් වහන්සේගේ නාමයෙන්
ප්‍රකාශ කරනවා. ஆண்டவரே இப்போதும் ஆண்டவரே உம்முடைய வல்லமே இந்த மக்கள் ஒவ்வொருவர் மீதும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அறிக்கை செய்கிறேன். පියත් පුත්‍රයාත් ශුද්ධාත්මයන්න් වහන්සේගේම නාමයෙන්. பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ආමෙන් ආමෙන්. මොහොතක් අපි ස්වාමින් වහන්සේට ප්‍රශංසා කරමු. சற்று நேரம் நாங்கள் தேவனை துதிப்போம். ආමෙන්. පූර්ණවන්නේ භාෂාවෙන් ස්වාමින් වහන්සේට තප්පර 30ක් නමස්කාර කරමු. ஆவியிலே நிறைந்தவர்களாக அந்நிய பாஷை பேசி நாங்கள் 30 நொடிகள் රිෂන්දුරු தேவனை මුෂරණි ஆராதிப்போம். අන්දරම රිහන්දරම කරරි බන්දුරු මුෂන්නේ රයිමුතුරු මුන්දරම ශිරණි අන්දරම හිරියලම කරරි බන්දුරු මුෂන්නේ රයිමුතුරු මුන්දරම ශිප්පන්දීරි අන්දරම හිමාර බහන්දරම කරරි අන්දු හිරියලම ශරණි අන්දරම ස්තුති වේවා ඔබට මහිමය වේවා ඔබට ගෞරවය වේවා ඔබට නමස්කාර වේවා දෙවි සමිදානනි ஹalleluya நன்றி இயேசப்பா உம்மை துதிக்கிறோம் நன்றி செலுத்துகிறோம் ஹalleluya ஸ்துதி வேவா மகிமය වේවා දෙවි සමිදානනි අත්පොළ සන්නාදයක් දී ස්වාමීන් වහන්සේට ප්‍රශංසාවක් රැගෙනෙමු. கரங்களை தட்டி தேவனை மகிமைப்படுத்துவோம். ආමෙන් ஹalleluya ස්තුති ස්වාමිනේ. කී දෙනෙක් ප්‍රීතියෙන් ඉන්නවද? எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கிறீங்க? කී දෙනෙකුට අද ප්‍රඥාවක් ලැබුණාද? எத்தனை பேருக்கு ஞானம் கிடைத்தது? ආමෙන්. අද යමක් ඔබ අලුතෙන් ඉගෙන ගත්තද? இன்றைக்கு புதிதா ஒன்று நீங்க கற்றுக்கொண்டீங்களா? එහෙනම් ඔබ ඒක භාවිතා කරන්න. அப்படியானால் அதை நீங்கள் பயன்படுத்துங்க.